हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। थैंक यू। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा एवरीवन। हरे कृष्णा எல்லாருக்கும் प्रणाम। हरे कृष्णा माता जी। माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी। நமஸ்காரம். இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது தமிழ் டிபார்ட்மெண்ட் கண்ட்ரிபியூஷன். ஆக்சுவலி கேஷவ் ஐ திங்க் இஸ் ஃப்ரம் கிட்ஸ் செஷன் நினைக்கிறேன். அந்த கேஷவ் தான் நினைக்கிறேன். மாதாஜி ரொம்ப அற்புதமா வாசிச்சார் பையன். ஓகே. हरे कृष्णा माता जी। வாழ்க வளமுடன். हरे कृष्णा प्रभुजी। इंद्राणी माता जी एंड माता जी। गुड, वेरी नाइस। மாதா जी நல்லா சொன்னீங்க. நீங்களும் நல்லா சொன்னீங்க. நான் ரெண்டு பேரும் கரெக்ட்ல கன்ஃபியூஷன். அதாவது எல்லாருக்கும் பேக்கப் நானும் மணிமேகலை மாதாஜி தான். யாராவது வரல அவங்க சார்பா நாங்க படிச்சிருவோம், அவ்வளவுதான். எமர்ஜென்சி, அதாவது வீட்டுல வந்து எமர்ஜென்சிக்குன்னா என்ன பண்ணுவாங்க, தயிர் சாதம் அந்த மாதிரி இப்ப பண்ணிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஃபைன். சாதம் தான் மாதாஜி முக்கியமா இருக்கு. கடைசியில அது சாப்பிடலாம், அதுதான் டேஸ்ட். இல்லைன்னா உடம்புக்கு ரெடிமேடா கிடைக்கிறது எது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 27வது ஸ்லோகம் இல்லையா? 26 வரைக்கும் முடிச்சோம்னு நினைக்கிறேன். ஜாகோலி இருக்கீங்க இல்லையா? சஜாவோ மாயா திரையில இருந்து எழுந்திருங்கோ எழுந்திருங்கோ அப்படின்னு நம்மள எழுப்புறாங்க. அதுதான் 27 மாதாஜி. 27 கரெக்ட் இல்லையா? மாதவ குஞ்ச பிஹாரி जय बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव जय बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारी जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी राधानंदन व्रजजन रंजन यशोदनंदन ब्रजजन रंजन नंदन व्रजजन रंजन यशोदनंदन ब्रजजन रंजन नदी
ராவணச்சாரி யமுனதீராவணச்சாரி ராவணச்சாரி யமுனதீராவணச்சாரி மாதவ குஞ்சவிஹாரி ஜய ராதா மாதவ பிகாரி மாதவ குஞ்சவிஹாரி ஜய மாதவ பிகாரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நித்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் சைவ நரோத்தமம் ஹரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் பூஜாயாம் உதீரயேத் பிராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு பகவத சேவையா நித்யம் பாகவத சேவையா உத்தம ஸ்லோகே பகவதி உத்தம ஸ்லோகே பவதி நைஸ்திகே பக்திர்பவதி நைஸ்துகி பாகவதம் 4th canto 30th chapter 27th sloka. Hare Krishna Mataji, happy Children's Day Mataji. நம்ம எல்லாருமே மாதாஜி. நம்ம எல்லாரும் சில்ட்ரன் ஆயிட்டோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. நீங்க எல்லாம் சில்ட்ரன் மாதாஜி. மாதாஜி கிளாஸ்ல நீங்க டீச்சர் மாதாஜி எங்களுக்கு. ஆனா
எங்க வயசுல பார்க்கும்போது எங்கள் சில்ட்ரன்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி தேங்க்யூ. ஐ விஷ் யூ. இது எல்லாமே எங்களுக்கு நான் காலையில ராதிகா மாதாஜிக்கு இதுதான் சொன்னோம் மாதாஜி. நீங்க எல்லாம் தான் சில்ட்ரன் அப்படின்ட்டு. அதாவது நீங்க உங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கு நாங்க ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே சொல்றோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரையும் பகவான் இன்னைக்கு ஆசீர்வதிப்பார் மாதாஜி. அசேஷ கிளேஷ சங்கக்ஷ்யம் ஆவிஷ்ருதம் நஹ கிளீஷ்டானாம் கிம் அன்யத் அனுகம்பிதம். எஸ், பிரேம மாதாஜி வாசி. ரூபம் பகவதா த்வக்தௌ ஏதத் அசேஷ கிளேச சங்கஷ்யம் ஆவ்ருஷ்யம் ந கிளிஷ்ணக கலிஷ்டானம் கின் அன்யத் அனுகம்பிதம். ரூபம் வடிவம் பகவதா உமது மேலாண்மையினால் ஆனால் ஏதத் இந்த அசேஷ அளவற்ற கிளேச துன்பங்கள் சாங்க்ஷியம் அது தணிக்கிறது, ஆவிஷ்கிருதம் வெளிப்படுத்துதல், நக எமக்கு கலிஷ்டானாம் பௌதிக நிலையில் துன்புறுவோர் கிம் அன்யத் என்ன செய்வது அனுகம்பிதம் அவர்களிடம் நீர் கருணையுடன் நடந்து கொள்கின்றீர். மொழிபெயர்ப்பு ஸ்ரீ பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். போற்றுதற்குரிய பகவானே, உடற்கருத்துக்களை உடைய வாழ்வில் கட்டுண்ட ஆத்மாக்களான நாங்கள் எப்போதும் அறியாமையினால் மூடப்பட்டிருக்கிறோம். எனவே நாங்கள் எப்போதும் உலக வாழ்க்கையின் துன்ப நிலையிலேயே பெறுகின்றோம். இத்தகைய துணை நிலைகளிலிருந்து எங்களை மீட்பதற்கு நீர் உமது உன்னத வடிவில் தோன்றியிருக்கிறீர். நீர் போன்றோர் மீது நீர் காட்டும் அளவற்ற கருணைக்கு இதுவே சிறந்த சான்றாகும். பிறகு நீர் எப்போதும் சாதகமாக நடந்து கொள்ளும் உமது பக்தர்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது? பொருளுரை. இறைவன் வடிவத்தில் வரும் பொழுது நல்லோரை காக்கவும் தீயோரை அழிக்கவும் செய்கின்றீர். பகவத்கீதை 4.8. அவர் அசுரர்களை அழிக்கின்றோர் என்றாலும் அதன் மூலம் அவருக்கு நன்மையே செய்கின்றார். குருட்சேத்திர போரில் மாண்ட உயிர்கள் அனைவரும் தங்களது மூல உண்மை நிலையினை எய்தினர். சுரூபம் எனப்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் கிருஷ்ணரை அர்ஜுனர் ரதசாரதியாக நேருக்கு நேர் கண்ணுற்றதே இதன் காரணமாகும். குருட்சேத்திர போரில் 2 விஷயங்களே மேலோட்டமாக நடைபெற்றன. ஒன்று, அசுரர்கள் கொல்லப்பட்டனர். மற்றொன்று, இறை பக்தனான அர்ஜுனன் காக்கப்பட்டான். ஆயினும் இரு சாராருக்கும் கிடைத்த பலன் என்னவோ ஒன்றுதான். இவ்வாறு பகவானின் தோற்றம் பௌதிக வாழ்வின் அனைத்து துன்ப நிலைகளிலும் குறைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. இஸ்லோகத்தில் மிக தெளிவாக இந்த வடிவம் அசேஷ கிளேச சாங்க்ஷியம், அதாவது பக்தர்களால் மட்டுமல்லாது அனைவராலும் அனுபவிக்கப்படும் துன்பங்கள் அனைத்தையும் குறைப்பதற்கானது என்று கூறப்பட்டுள்ளது. ஆவிஷ்கிருதம் ந கிளிஷ்டானாம். பிரதேசர்கள் தம்மை சாதாரண மனிதர்கள் என்று இங்கே குறிப்பிடுகின்றனர். கிம் அன்யத் அனுகம்பிதம். பக்தர்கள் எப்போதும் பகவானால் கருணையுடன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். பகவான் தமது கருணையினையும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு மட்டுமல்லாது பக்தி தொண்டினால் ஏற்கனவே விடுதலை பெற்றிருக்கும் அவரது பக்தர்களுக்கும் காட்டுகின்றார். கோவில்களில் வழிபடப்படும் பகவானின் வடிவம் அர்ச்சா விக்கிரகம் அல்லது அர்ச்சாவதாரம், அதாவது மூர்த்தி அவதாரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வசதி புதிய பக்தர்களுக்கானதாகும். இதன் மூலம் அவர்கள் பகவானின் உண்மை வடிவத்தினை நேருக்கு நேர் பார்க்க முடிவதோடு அர்ச்சா வடிவத்தில் தங்கள் மரியாதைக்குரிய வந்தனங்களையும் வேள்விகளையும் அவர்களால் அர்ப்பணிக்க முடியும். இவ்வசதிகளின் மூலம் புதிய பக்தர்கள் தங்களது கிருஷ்ண உணர்வினை படிப்படியாக எய்தப் பெறுகின்றனர்.
ஆலயத்தில் செலுத்தப்படும் திருமூர்த்தி வழிபாடு புதியவர்களுக்கு பகவான் அளித்துள்ள மிக சிறந்த வரமாகும். அதனால் அனைத்து புதிய பக்தர்களும் கோவிலிலோ அல்லது தங்கள் இல்லங்களிலோ அர்ச்சா விக்கிரகத்தினை அர்ச்சாவதாரம் வைத்து வழிபடுதல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரெக்கமெண்டேஷன் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? எஸ் மல்லிகா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஏதாவத்வம் ஹி விபுபிர்பாவ்யம் தீனேஷு வத்சலைஹ யத் அனுஸ்மர்யேத் காலே ஸ்வபுத்தயா பத்ர ரந்தனஹ. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா மாதாஜி? மல்லிகா மாதாஜி படிக்கலன்னா நீங்க படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்ணல. ஓகே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவத்வம் ஹி விபுபிர் பாவ்யம் தீனேஷு வத்சலைஹ யத் அனுஸ்மர்யதே காலேஸ்வ புத்தயா பத்ரரந்தன. ஏதாவத் இவ்வாறு, துவம் உமது மேலாண்மை, ஹி உறுதியாக, விதுபி விதிவினால், பாவ்யம் உணர்வதற்கு, தீனேஷு பணிவான பக்தர்களுக்கு, வத்சலை கருணை, யத் எது, அனுஸ்மரியதே எப்போதும் நினைவு கூறப்படுகிறது, காலே உரிய காலத்தில், ஸ்வ பக்தியா ஒருவனது பக்தி தொண்டினால், அபத்ர ரந்தன ஓ பாவங்கள் அனைத்தையும் நீக்குபவரே. மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பகவானே, அனைத்து பாவங்களையும் நீக்குபவராக நீரே விளங்குகின்றீர். உமது அர்ச்சா விக்கிரக விரிவின் மூலம் நீர் உமது தீன பக்தர்களின் மீது கருணை காட்டுகின்றீர். எம்மை உமது நிரந்தர தொண்டர்களாகவே நீர் நித்தியம் கருதுதல் வேண்டும். பொருளுரை. அர்ச்சா விக்கிரகம் எனப்படும் பகவானின் வடிவமானது அவருடைய எண்ணற்ற ஆற்றலின் விரிவாகும். பகவான் ஒரு பக்தனின் தொண்டில் படிப்படியாக திருப்தி அடையும் பொழுது உரிய காலத்தில் பகவான் அப்பக்தனை குற்றமற்றவனாக ஏற்றுக்கொள்கிறார். இயற்கையில் பகவான் அளவற்ற கருணை உடையவர் ஆவார். ஆகையினால் புதிய பக்தர்களின் பணியும் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பகவத்கீதையில் 9.26 இவ்வாறு உறுதி செய்யப்படுகிறது. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தயா பிரயச்சதி தத்தகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனக. பக்தியுடனும் அன்புடனும் ஒருவன் அளிக்கும் இலை, மலர், கனி, நீர் எதுவாயினும் அவற்றை நான் ஏற்றுக்கொள்வேன். அர்ச்சா விக்கிரகத்திற்கு நிவேதனமாக காய்கறிகள், கனிகள், இலைகள், நீர் போன்ற வடிவில் உண்ணும் பொருட்கள் பக்தர்கள் அளிக்கின்றனர். பகவான் பக்தவத்சலன், பக்தர்களின் மீது கருணை உடையவர் ஆதலினால் அவர் பக்தர்கள் அளிக்கும் இந்நிவேதனங்களை ஏற்றுக்கொள்கிறார். நாத்திகர்கள் இப்பக்தர்கள் அனைவரையும் சிலை வணக்கத்தில் ஈடுபடுகின்றனர் என்று நினைக்கின்றனர். ஆனால் அது உண்மை என்று. இறைவன் ஜனார்தனன் பாவம், அதாவது தொண்டு செய்யும் மனோபாவத்தை ஏற்றுக்கொள்கிறார். புதிய பக்தன் பகவானுக்கு செய்யும் வழிபாட்டின் மதிப்பினை அறியாதவனாக இருக்கலாம். ஆயினும் பக்தவத்சலனாக விளங்கும் பரமபுருஷ பகவான் அவனை ஏற்றுக்கொண்டு உரிய காலத்தில் அவனை வீடு பேறு பெறச் செய்கிறார். இது தொடர்பாக ஓர் அந்தணன் தனது மனதினில் பகவானுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்த கதை ஒன்று உண்டு. ஒரு ஊரில் ஒரு அந்தணனிடம் வழிபடுவதற்கு உரிய தெய்வ மூர்த்தம் ஒன்று இருந்தது. ஆயினும் அதனை பூஜை செய்வதற்குரிய பொருள்கள் வாங்கும் வசதி அவனிடம் இல்லை. எனினும் அவன் தனது மனதில் கற்பனையாக எல்லா பொருட்களையும் ஏற்பாடு செய்து கொள்வான். மூர்த்தத்தினை நீராட புனித நதிகளிலிருந்து நீர் கொண்டு வர பொற்பாத்திரங்களை கற்பனையில் வாங்கிக் கொள்வான். அதுபோல் சர்க்கரை பொங்கல் உள்ளிட்ட சுவைமிக்க உணவுகளை சுவாமிக்கு படைக்க கற்பனையிலேயே தயாரித்துக் கொள்வான். ஒரு முறை அவன் இவ்வாறு தன் மனதினில் சூடாக இருப்பதாக நினைத்தான். உடனே அவன், ஓ சர்க்கரை பொங்கல் மிகவும் சூடாக இருக்கிறது,
அதனை நான் சோதித்து பார்ப்பேன் என்று நினைத்து கொண்டான். அவன் சர்க்கரை பொங்கலை தொட்ட பொழுது அதன் சூட்டில் அவன் கை விரல்கள் வெந்துவிட்டன என்று உணர்ந்தான். அதனால் அவர் தியானமும் கலைந்தது. அவன் பகவானுக்கு நிவேதனங்களை தான் மனதினில் அர்ப்பணித்த போதிலும் கூட பகவான் அதனை ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து வைகுண்ட லோகத்தில் இருந்து பகவான் அங்கிருந்து ஒரு புஷ்பக விமானத்தை பூமிக்கு அனுப்பி அதில் அவ்வந்தனனை வரச் செய்து அவனுக்கு வீடு பேர் அளித்தார். அதனால் சாத்திரங்கள் குறிப்பிட்டுள்ளபடியோ அல்லது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படியோ ஒவ்வொரு நேர்மையான பக்தனும் பகவானின் வடிவமாக அச்சா விக்கிரகத்தினை ஏற்றுக்கொண்டு அதனை வீட்டில் அல்லது கோவிலில் வைத்து வழிபடுதல் வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வனமாலினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏனோ பசாந்தே பூதானாம் சுல்லாகானாம் அபிஹதாம் அந்தர்ஹிதோ அந்தர்ஹ்ருதயே கஸ்மானோ வேதநாசிகஹ. ஹரே கிருஷ்ணா. வனமாலினி மாதாஜி. ஓகே, ஜெயந்தி மாதாஜி வாசி. ஜெயந்தி மாதாஜி இல்லையா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் சவுண்டா இருக்குது மாதாஜி. குழந்தைங்க கீழே இருக்காங்க மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வாசி. பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 29. ஏனோ வாசாந்திர் பூதானாம் சுலகானாம் அபிஹதாம் அந்தர்ஹிதோ அந்தர்ஹிருதயே கஸ்மானோ வேதநாசிஷக. ஏன எம்முறையினால் உபசாந்தி அனைத்து ஆசைகளின் திருப்தி, பூதானாம் உயிர்களின், ஷுல்லகானாம் மிகவும் இழிந்த, அபி இருந்தாலும், தாம் பலவற்றை விரும்புதல், அந்தர்ஹித் மறைந்திருக்கும், அந்தமக ஹிருதயே இதயத்தின் மையத்தில், கஸ்மாத் ஏன், நக நமது, வேத அவர் அறிவது, ந இல்லை, ஆசிஷ ஆசைகள். மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. அவரது இயற்கையான கருணையினால் பகவான் தமது பக்தனை பற்றி நினைக்கும் பொழுது ஒரு புதிய பக்தனின் அனைத்து ஆசைகளும் நிறைவேற்றப்படுகின்றன. உயிர் பொருள் முக்கியத்துவம் அற்றவனாக இருந்த போதிலும் கூட பகவான் அனைவரின் உள்ளங்களிலும் வீற்றிருக்கின்றார். பகவான் ஓர் உயிரை பற்றி அவரது ஆசைகள் உள்ளிட்ட அனைத்தையும் அறிவார். நாம் சாமானியர்கள் என்ற போதிலும் பகவான் ஏன் நமது ஆசைகளை அறிந்து கொள்ளவில்லை? பொருளுரை. நன்றாக வளர்ச்சி அடைந்த ஒரு பக்தன் தன்னை வளர்ச்சி அடைந்தவனாக ஒருபோதும் கருத மாட்டான். அவன் மிகுந்த பணிவும் அடக்கமும் உடையனாகவே இருப்பான். முழுமுதற் கடவுள் அவரது பரமாத்மா அம்சத்தில் அனைவரின் இதயங்களிலும் மற்றும் ஆசைகளை நன்றாக அறிந்து கொள்கிறார். பக்தர் அல்லாதாருக்கும் கூட அவர்களின் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களை பகவான் அவர்களுக்கு அளிக்கிறார். கீதையும் இதனை உறுதி செய்கிறது. மத்தக ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச. ஓர் உயிர் முக்கியமற்றவனாக இருந்த போதிலும் அவனை அறிந்து கொண்டு அவனிடம் உள்ள ஆசைகள் எதுவாயினும் அவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பினை பகவான் அவனுக்கு அளிக்கிறார். பக்தர் அல்லாதாரின் ஆசைகளை நிறைவேற்றப்படும் பொழுது பக்தர்களின் ஆசைகள் மட்டும் நிறைவேறாமல் போகுமா? ஒரு தூய பக்தன் உலக பற்று எதுவுமின்றி பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட விரும்புகிறான். இந்த விருப்பம் இதயபூர்வமானதாக இருந்தால் அதனை ஏன் பகவான் அறிந்து கொள்ள கூடாது? ஒரு நேர்மையான பக்தன் பகவானுக்கோ அல்லது பகவானின் வடிவமான அர்ச்சா விக்கிரகத்திற்கோ பணி செய்தால் அவனது செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏனெனில் அவனது இதயத்தில் அமர்ந்திருக்கும் பகவான் அவனது நேர்மையினை நன்கு அறிந்து கொள்கிறார். இவ்வாறு முழு நம்பிக்கையுடன் பக்தி தொண்டிற்கான கடமைகளை நிறைவேற்றினான் என்றால்
இறுதியில் அவன் வெற்றி அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இங்கே பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி டெம்பிளில் வந்து புதுசாக பக்தி வைபவ் கோர்ஸ் வந்து இங்கிலீஷில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் டெய்லி நடக்கும். ஓகே, ஸோ அந்த முதல் 3 காண்டங்கள் வந்து 10 திங்களுக்கு முடிக்கணுன்ற ஒரு டார்கெட்டோட பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ யாருக்காவது ஆங்கிலத்தில் பண்ணணும், அதுவும் ஷார்ட்டாக பண்ணணும் சீக்கிரமாக நினைக்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த குரூப்பில் ராதிகா மாதாஜியோட கனெக்ட் பண்ணிங்கனாக்கா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது அதுக்கு பக்தி சாஸ்திரி முடிச்சிருக்கணும். ஓகே, பக்தி சாஸ்திரி முடித்தவங்க ஸோ நீங்கள் அதில், ஆனால் டெய்லி கிளாஸ் இருக்கும். ஈவினிங் வந்து 8லேருந்து 9 நைட்டு. ஓகே, பல டீச்சர்ஸ் ராதிகா மாதாஜி எடுக்கிறாங்களா? அவங்க எடுப்பாங்க, நான் கூட எடுக்கிறேன். ஓகே, ஓகே ஓகே. இங்கிலீஷில் எடுக்க போகிறோம். ஓகே, இங்கிலீஷ், தமிழ் கிடையாது, எந்த லாங்குவேஜும் கிடையாது, ஒன்லி இங்கிலீஷ். ஓகே, ஸோ மாதாஜி ஓகே, பிராண சைத்தன்யா பிரபு ஓகே எல்லாருமே எடுக்கிறாங்க. ஸோ இட் வில் பி ஒரு நாளைக்கு ஒருத்தர் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி. ஸோ டைமிங் என்ன மாதாஜி? 8லேருந்து 9. ஆனால் அதில் ரெஜிஸ்டர் ஆனவங்க மட்டும்தான் அதில் போய் கேட்கணும். ஓகே, அது ஏன்னா அது ஆர்கனைஸ் பை இங்கிலீஷ். தமிழில் நான் அவ்வளோ பெருசாக யார் வந்தாலும் பெருசாக கேட்க மாட்டேன். ஆனால் அங்கே வந்து அவங்க இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் டெய்லி வந்து பாகவதம் வந்து நீங்கள் படித்து வந்து நீங்கள் வந்து எடுத்துரைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா, அதாவது முடிக்கணும்னு நினச்சிங்கனாக்கா ஃபாஸ்ட்டாக, அப்போ வந்து நீங்கள் அதில் கலந்துக்கலாம். ஓகே, இல்லைன்னா நீங்கள் இப்படியே நம்ம பண்ணிட்டு இருக்கிறதுலேயே கண்டினியூஸாக தமிழ்லேயே எனக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கேயே வந்து கண்டினியூ பண்ணிக்குவாங்க. இல்லை இங்கிலீஷில் பண்ணால் எனக்கு முடியும், இங்கிலீஷ் மூவ் பண்ணி நான் சீக்கிரமாக முடிச்சணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் ராதிகா மாதாஜி கேளுங்க. ஆனால் பக்தி சாஸ்திரி முடிச்சிருக்கணும் சர்டிஃபிகேட். ஓகே, இப்போ கரண்ட் பேட்ச்ல இருந்தாலும் ஆல்ரெடி பக்தி சாஸ்திரி முடிச்சவங்க யாராவது ஜாயின் ஆகாது இருக்கிறவங்க இந்த இங்கிலீஷ் பேட்ச்ல ஜாயின் ஆகிடும். அதுக்கான குரூப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ராதிகா மாதாஜி தான் மேனேஜ் பண்றாங்க. அதனால நீங்க ராதிகா மாதாஜி கிட்ட பேசுங்க. ஆனா மீடியம் ஆஃப் இது வந்து இங்கிலீஷ். ஓகேங்களா? அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ரூபம் பகவதாத்வத் ஏதத் அசேஷ கிளேஷ சங்கக்ஷயம் ஆவிஷ்கிருதம் நஹ கிளிஷ்டானாம் கிம் அன்யத் அனுகம்பிதம். போற்றுதற்குரிய பகவானே, உடற்கருத்துடைய வாழ்வில் கட்டுண்ட ஆத்மாக்களான நாங்கள் எப்பொழுதும் அறியாமையினால் மூடப்பட்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் எப்பொழுதும் உலக வாழ்க்கையின் துன்ப நிலையையே பெறுகின்றோம். இத்துன்ப நிலையிலிருந்து எங்களை மீட்பதற்கு நீர் உமது உன்னத வடிவில் தோன்றியிருக்கின்றீர். போன்றோர் மீது நீர் காட்டும் அளவற்ற கருணைக்கு இதுவே சிறந்த சான்றாகும். பிறகு நீர் எப்போது சாதகமாக நடந்து கொள்ளும் உமது பக்தர்களை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது இல்லையா? அதாவது ஒரு உத்தமமான பக்தர் வந்து எப்பவுமே தன்னை வந்து உத்தமமான பக்தர் என்று சொல்ல மாட்டாங்க. அந்த குவாலிட்டி இருக்கு. யார் ஒருத்தர் நான் செய்யக்கூடிய, அதாவது பக்தி தொண்டு மேன்மையானது, நான் செய்யக்கூடிய பக்தி தான், அதாவது ரொம்பவுமே வந்து என்ன சொல்றது, ஆழ்ந்து நான் செய்யறேன்,
ஸோ என்ன மாதிரி பக்தி செய்யறவங்க யாருமே கிடையாது. நான் உத்தம நிலையில இருக்கேன் பக்தியில அப்படின்னு தங்களுடைய பாவத்திலேயோ பேச்சிலேயோ யார் ஒருத்தர் எடுத்துட்டு வராங்களோ அவங்க உண்மையிலேயே உத்தமமான பக்தியை அடைந்தவர்கள் கிடையாது. இதை நாம இந்த மொழிபெயர்ப்புல இருந்து புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்யணும். இங்க பிரச்சேதர்கள் தூய பக்தர்கள். யாருக்கு இறைவனுடைய தரிசனம் பெறுகிறதோ அவர்கள் தூய பக்தர்கள் ஆனால் மட்டும்தான் இறைவனுடைய தரிசனம் பெறும். ஓகே, தூய பக்தர்கள் இல்லைன்னா இறைவனுடைய தரிசனம் இன்னும் நமக்கு கிடைக்க பெறலன்னா we are not in that platform அப்படிங்கிறது அங்கேயே அந்த குவாலிஃபிகேஷனை நம்ம கிளியர் பண்ணிக்கணும். ஓகே, இறைவனுடைய தரிசனத்தை பெற்றவர்கள் மட்டும்தான் தூய பக்தர்கள். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய பிரச்சேதர்கள் தங்களுடைய நிலையை எவ்வளவு மோசமானதாக அப்படின்னா அவங்க ஒரு சாதாரண பக்தராகவும் தூய பக்தர்களுக்கு எப்படிப்பட்ட நிலையை பகவான் கொடுப்பார் என்றதை அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இவ்வளவு அழகான மொழிபெயர் இல்லையா? ஆனந்தம் அளிக்கிறது இந்த மொழிபெயர்ப்பு பார்க்கும் பொழுது. உடற்கருத்துடைய வாழ்வில் கட்டுண்ட ஆத்மாக்களான நாங்கள், அவங்க உடற்கருத்துடையவர்களே கிடையாது. அவங்க ஆன்மதளத்துல ஆல்ரெடி நிலை பெற்றிருக்கிறார்கள். இல்லைன்னா பகவான் அவர்களுக்கு தரிசனத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்க சொல்லக்கூடிய நிலை என்னது? நாம் எல்லாருமே பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் இருப்போம் அப்படிங்கறது அவங்க 10 பேருமே பிரகடனப்படுத்துறாங்க. அறியாமையினால் மூடப்பட்டிருக்கின்றோம். ஸோ அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அதாவது உடல் தளத்திலிருந்து தான் செயல்படுவாங்க. யாராவது ஒருத்தர் உடல் தளத்துல மட்டுமே நோக்கி இல்லையா உண்மையான ஆன்மதளத்தை பற்றி யோசிக்காம வெறுமனே அவருடைய செயல்கள் எல்லாமே உடல் தளத்தில் நிற்கின்றது என்றால் அவங்க அதாவது கனிஷ்ட நிலையில இருக்காங்க. இல்லைன்னா பக்தியே இல்லாதவங்க சண்டாளமான நிலையில இருக்காங்கன்னு அர்த்தம். அதாவது அசுரத்தன்மை உடையவர்கள், நாத்திகவாதிகள், இவங்க எல்லாருமே சண்டாள நிலையில இருக்கக்கூடியவங்க. எனவே நாங்கள் எப்பொழுதும் உலக வாழ்க்கையின் துன்ப நிலைகளையே பெறுகின்றோம். ஸோ இதுல இருந்து என்ன கருத்துனாக்கா, நாம் எது வரைக்கும் பௌதிக தளத்துல நம்முடைய மனதை வைத்து பௌதிக கண்ணோட்டத்தோட மட்டுமே நாம் செயல்படுகின்றோம் என்றால் நாம இந்த உலக வாழ்க்கையில துன்ப நிலைகளை மட்டும்தான் நாம பெறுவோம். ஏன்னா நம்முடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பௌதிக தளத்துல இருக்கும். ஓகே, நம்முடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பௌதிக தளத்துல இருக்கும். ஆனா பௌதிக தளத்தில் செயல்படும் பொழுது நாம மனதை இறைவனிடம் லயித்து அவருடைய அனுக்கிரகம் எதையோ அதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவத்தை நாம பெற்று அவ்வாறே நாம வழி நடந்தால் அப்ப நாம் உடல் தளத்திலிருந்து ஆன்மீக தளத்திற்கு சென்று இருக்கின்றோம் என்றோம், ஆன்ம தளத்திற்கு. ஆனா இவர்கள் ஆன்மதளத்திற்கு சென்ற பிறகு கூட தங்களை இன்னும் பௌதிக தளம் அப்படின்னா தன்னுடைய நிலையை பத்தி அவங்க யோசிக்க விருப்பப்படலைன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன் அது. ஆக்சுவலி நம்ம பக்தியில என்னதான் மேன்மையா போயிட்டே இருந்தாலுமே அதாவது அப்போ நம்ம நம்முடைய நிலை உயர்வானது என்ற அந்த பரீட்சையை நம்ம செய்து கொண்டே இருக்கக்கூடாது. எங்கே நாம தவறு இழைக்கின்றோன்ற டெஸ்டிங் மட்டும் தான் நம்ம பண்ணணுமே தவிர எங்க நாம உத்தமமா பண்ணோன்றத நம்ம பார்க்க கூடாது. நாம உத்தமமா பண்ணமா இல்லையான்னா அந்த எம்பெருமானுக்கு தெரியும் இல்லையா? இட் இஸ் நாட் அவர் டியூட்டி தட் வி ஹவ் பர்ஃபார்ம்ட் நைஸ். வேர் வி ஹவ் லேக்கிங், எந்த இடத்துல நாம சொதப்பி இருக்கோம், எந்த இடத்துல நாம பிடிப்பில்லாம செயல்பட்டிருக்கோம், எந்த இடத்துல நாம் இம்மீடியட்டா பிரச்சேத்தர்கள் இதெல்லாம் முடிச்ச பிறகு வெளியில வந்த பிறகு வெறும் கிரீனரியை பார்த்து அவங்களுக்கு கோபம் வரும் இல்லையா? உயிர்வாழிகள் அற்ற நிலையை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா அவங்க யாரு? சத்திரியர்கள் இல்லையா? சின்ன பரித்தனுடைய பிள்ளைகள். அவரும் ஒரு சத்திரிய அரசனுடைய பிள்ளைகள். பிற்காலத்துல அவங்களும் இந்த அரசு ஆள வேண்டும். ஆனா அதற்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு என்விரான்மெண்டே கிடையாது வெளியில பார்க்கும்போது இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கு கோபம் வரும் இல்லையா? அந்த நிலையை பாத்தீங்கன்னாக்கா அவங்க எப்படி வெளிப்படுத்துறாங்கன்றத பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த இடத்துல அவங்கள இன்னும் கனிஷ்ட நிலையிலேயே தங்களை எண்ணிக்கொள்கிறார்கள். தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் ஆஃப் எ பியூர் டிவோட்டி. தூய பக்தர் என்றைக்குமே தான் தூய பக்தர் என்று பிரகடனம் படுத்த மாட்டார். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் என்னுடைய காதலியே கூட நிறைய பக்தர்கள் சொன்னது நான் சொல்றேன். நான் 108 மாலை பண்றேன். ஸோ இந்த ஆசாரிட்டிஸ் எனக்கு இந்த பெயர் சொல்றாங்க. ஓகே, அதாவது நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய, நான் நாமாச்சாரியே அப்படின்னு எனக்கு ஒரு பெயர் கூட கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவங்க எல்லாமே உண்டு.
நாமாச்சாரியா வந்து யாருக்கு கொடுத்திருக்காரு? ஹரிதாஸ் தாகூருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அவரோட நாம வந்து கம்பேர் பண்ணவே முடியாது. ஓகே, அடுத்தவங்க சொன்னா கூட நாம் அதை அங்கீகரிக்க கூடாது. தட் இஸ் த திங். அடுத்தவங்க நம்மளை எவ்வளவு வேணாலும் புகழலாம், ஆனா அந்த புகழ்ச்சிக்கு நாம அந்த இதுக்கு வந்து நாம குவாலிஃபைடா அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா பார்க்கணும் இல்லையா? ஆர் வி ஹேவிங் தட் என்னது குவாலிஃபிகேஷன் இல்லையா? அதை நம்ம கண்டிப்பா பார்க்கணும். கண்டிப்பாக இந்த பௌதிக தளத்துல நமக்கு யாருக்குமே கிடையாது அந்த குவாலிஃபிகேஷன். ஓகே, we don't have that qualification. யார் என்ன குவாலிஃபிகேஷன் அடைவாங்கன்றது வந்து இறைவனுக்கும் குருவுக்கு தான் தெரியும். ஒரு சிஷ்யன் எந்த நிலையை வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கான்றது வந்து குரு தான் ரெகக்னைஸ் பண்ணணும். ஒரு குரு தன்னுடைய சீடன் வந்து குரு ஆக வேண்டும் என்பது குரு தான் பிரகடனப்படுத்தணும். சிஷ்யனே வந்து குரு ஆகிவிட முடியாது. இட் ஹேஸ் டு பி ஐடென்டிஃபைட் பை த குரு. ஸோ என்ன, நம்முடைய நிலை குருவுக்கு தான் தெரியும். நம்ம நிலை நமக்கு தெரியறது வந்து நம்ம தளத்திலிருந்து நாம நோக்குறோம்னு அர்த்தம். நாம எந்த தளத்துல இருந்து நோக்குறோம்னு நமக்கு தெரியாது. புத்தி தளத்துல இருந்து நோக்குறோமா, உடல் தளத்துல இருந்து நோக்குறோமா, புலன்கள் தளத்துல இருந்து நோக்குறோமா, இல்ல ஆன்ம தளத்துல இருந்து நோக்குறோமான்றதே நமக்கு வந்து ஒவ்வொரு காரியத்திலுமே நாம அலசி ஆராய்ந்துட்டு இருக்கவே மாட்டோம். ஏன்னா அது நாம செய்யறோம். நாம செய்யறது எல்லாமே பர்ஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஒரு விஷன் நம்ம அந்த ஒரு கண்ணாடி நம்ம போட்டு வச்சிருக்கோம். நம்ம எல்லாருமே, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்துதான். ஓகே, ஸோ அந்த ஒரு இது வந்துடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு பண்பு யாருக்கு வரும்னாக்கா தூய பக்தர்களுக்கு தான் வரும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் வந்து ரொம்ப மகத்துவமான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்ச அந்த தொண்டு நாம புரிந்தாலும் அது நாம் ஆற்றுவதால் மகத்துவம் கிடையாது. அது இறைவனுடைய கிருபையாலும் அதாவது இந்த பரம்பரானுடைய கிருபையாலுமே அது மகத்துவம் பெறுகிறது. அவ்வளவுதான். நாம நிமித்தமா தான் அந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம அடிக்கடி என்ன பண்ணணும், நம்ம தலையில தட்டி சொல்லிக்கணும். அதுதான் மிக மிக முக்கியமானது. என்றைக்குமே நம்முடைய நிலையை நாம பிரகடனம் படுத்தக்கூடாது. இதை நாம பிரச்சேத்தர்கள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கருத்து. இத்துன்ப நிலைகளில் இருந்து எங்களை மீட்பதற்கு நீர் உமது உன்னத வடிவில் தோன்றியிருக்கிறேன். இறைவனுடைய ஸ்தானத்தை அவர்கள் எவ்வளவு உயர்வாக கருதி இருக்கிறார்கள், தங்களுடைய நிலையை வந்து எவ்வளவு தாழ்வாக கருதி இருக்கிறார்கள். தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் ஏ பியூர் டிவோட்டி. அது வந்து வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலேயே அது உண்மையை வந்து எடுத்துக்கும். சும்மாவே ஐயோ நான் ஒண்ணுமே கிடையாது, நான் வந்து பக்தன், நான் ரொம்ப கனிஷ்ட அதிகாரி அப்படிலாம் சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. தட் won't be nice. அது வந்து ஒரு ஆர்டிபிஷியலா, அதாவது செயற்கை முறையில நாம பேசுற மாதிரி இருக்கும். நம்ம செயலாக்கும் விதத்துல நம்ம நல்ல விதத்துல செயலாற்றியுமே இதுல என்ன குறைகள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இதுல என்ன குறைகள், என்ன தவறு இழைச்சிருங்கன்னு எனக்கு தெரியாது, தெரியாம ஏதாவது செய்தாலும் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு பாவத்தை கொண்டு வந்து, உண்மையான பாவத்தை கொண்டு நம்ம பேசும் பொழுது அங்கே வந்து உத்தமமான ஒரு நிலை வந்து பிரகடனப்படுத்த முடியும். ஆனா அந்த உத்தமமான நிலை தானா, அதாவது மனதிலிருந்து வரணும். எதுவுமே மனதிலிருந்து வர்றதுதான் உண்மையை வெளிப்படுத்தும். உதட்டளவிலிருந்து வர்றது வந்து என்னைக்குமே உண்மையை வந்து வெளிப்படுத்தாது. அது பெயரளவுல இப்போ ஜஸ்ட் யாரையோ பார்த்துன்னு தேங்க்யூ சாரி அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடுறோம் இல்லையா? ஆனா அதையே வந்து உளமார்ந்து அறிந்து நம்மளால அவங்களுக்கு துன்பம் வந்ததுன்னாக்கா அவங்க கிட்ட போய் மன்னிப்பு மனஸ்பூர்த்தியா கேட்டு இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து திருப்பி செய்யணும்ன்ற அந்த பாவத்தை கொண்டு வருவோம். அது உண்மையிலே கேட்கக்கூடிய மன்னிப்பு. அதே மாதிரி யாராவது நமக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தா தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சொல்லிட்டு போறோம். ஆனா அட்லீஸ்ட் அந்த லிப் சர்வீஸாவது பண்றோம்னு வச்சுக்கோங்க. அதையும் செய்யாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அதையும் உண்மையிலே மனசு உவந்து வந்து அவங்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவிக்கும் பொழுது அது உத்தமமான நன்றியாக. எதுவுமே மனசு பூர்த்தியா வரணும், மனதிலிருந்து தோன்றணும். அது உள்ளிருந்து வரக்கூடியதுலதான் உண்மை இருக்கும். வெளிப்புற தோற்றத்துல வரக்கூடியது எல்லாமே வந்து அதுல உண்மை இருக்காது. உள்ளுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணு வச்சு நாம செயல்படுவோம். அந்த இரட்டைத்தன்மையோட இருக்கிறோம்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது, பௌதிக தளம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். இவ்வளவு கருத்து இந்த மொழிபெயர்ப்புல இருக்கு. இன்னும் நிறைய பேசலாம், ஆனா வித் திஸ் நம்ம வந்து ஒரு கன்க்ளூஷன் வரணும் இல்லையா? இத்துன்ப நிலையிலிருந்து எங்களை மீட்பதற்கு நீர் உமது உன்னத வழியில் தோன்றீர் அப்படின்னா, இந்த பௌதிக உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை என்பது துன்ப நிலைதான். தற்காலிகமாக நம்ம இந்த இடத்துல வந்திருந்தாலும் இது மிக துன்பம் நிறைந்த ஒரு இடம். அதனால இதுல இருந்து பகவான் வந்து அவங்கள மீட்கிறார் அப்படின்னா
அவங்களுக்கு வந்து சுதந்திரம் அடையக்கூடிய அந்த முமுட்சுக்கள் நிலைமையை வந்து, ஏன்னா யார் ஒருத்தர் பக்தியில பக்குவம் அடைஞ்சாதான் பகவானுடைய தரிசனத்தையே பெற முடியும். இது ஸ்ட்ராங்கா நம்ம வந்து எழுதி வச்சுக்கணும். நமக்கு இது வரைக்கும் பகவான் வந்து தரிசனம் கொடுக்கலன்னா கண்டிப்பா நாம பக்தியில இன்னும் பக்குவம் அடையல அப்படிங்கறது வந்து நாமே அந்த அந்த குவாலிஃபிகேஷனுக்கு நம்ம போடுறோம். எதெல்லாம் நம்ம கிட்ட இல்லைன்றத வந்து நம்ம கண்டிப்பா தேடணும். எதெல்லாம் இருக்குதுன்றத வந்து இக்னோர் பண்ணிட்டு போவோம். அதெல்லாம் எங்கிட்ட இருக்கு, அந்த குவாலிஃபிகேஷன்லாம் எங்கிட்ட இருக்குன்னு நம்ம எங்கேயுமே சொல்லக்கூடாது. அது நம்ம குரு ஐடென்டிஃபை பண்ணா தட் இஸ் த ஹையஸ்ட். அதுக்குமே நம்ம அகங்காரத்தை காட்டக்கூடாது. These are all the qualities நம்ம வந்து we have to cultivate. அதை நம்ம வந்து பரிபாலிக்கணும், அதை கத்துக்கணும். எம் போன்றோர் மீது நீர் காட்டும் அளவற்ற கருணைக்கு இதுவே சிறந்த சான்றாகும். ஏன்னா பகவானுடைய தரிசனத்தை பெறுவதற்கு வந்து அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. அது இறைவனுடைய, யாருக்கு பகவான் வந்து கருணை புரியணும்ன்றது பகவான் தான் டிசைட் பண்ணுவார். இந்த தரிசனத்தை கொடுக்கறதுமே பகவான் தான் டிசைட் பண்ணுவார். நம்ம வெறுமனே பிரார்த்திக்கலாம், ஆனா பகவான் நமக்கு தரிசனம் கொடுக்கணும்னு பகவான் நினைச்சால் வழிய நமக்கு அது கிடைக்காது. ஓகே, இட் இஸ் ஃபுல் அண்டர் த மர்சி ஆஃப் த லார்ட். சோ பிறகு நீர் எப்பொழுதும் சாதகமாக நடந்து கொள்ளும் உமது பக்தர்களை பற்றி என்ன சொல்றது? என்ன பகவான் எப்பவுமே ஓரவஞ்சனை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? தன்னுடைய பக்தர்களுக்கு அது ஸ்பெஷலா ஒரு மெர்சி கொடுப்பாருன்ட்டு. அவங்கள பத்தி சொல்ற என்ன இருக்கு? ஆக்சுவலி இவங்களுக்கே ஸ்பெஷல் மெர்சி தான் கொடுத்துருக்காரு. ஆனா அவங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா தங்களுடைய நிலையை வச்சு அவங்க எடுத்துக்கல, பகவானுடைய நிலையை வச்சு கிடையாது. தாங்கள் அந்த இது கருணை, அதாவது சிறப்பான அந்த கருணைக்கு தாங்கள் பாத்திரம் கிடையாது என்றதை நினைச்சு அவங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா 10,000 ஆண்டுகள் அவங்க நீருக்குள்ளேயே அமர்ந்து வந்து, அதாவது ருத்ரகீதத்தை பாடிதான் பகவான் அவங்களுக்கு தரிசனம் கொடுத்தார். சோ அந்த குவாலிஃபிகேஷன் 10,000 ஆண்டுகள் வந்து நீருக்குள்ள அமர்ந்து செய்யறது அவ்வளவு சுலபமா? கண்டிப்பா கிடையாது. தபஸ் அது ஆக்சுவலி. அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்தவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? உத்தமமா இருக்கணும். அவங்களுக்கு பகவானும் காட்சி கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் தங்கள் நிலை வந்து ஒரு சாதாரண நிலையாகவே அவர்கள் கருதுகிறார்கள். உத்தம பக்தர்களோடு அவர்கள் வந்து தங்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கம்பேர் பண்ணும்போது தாங்க ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க இல்லையா? சோ உத்தம பக்தர்களுக்கு இன்னும் அதிகமான கருணை என்பது பகவான் கொடுக்கிறார். அதை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத, எங்களுக்கே பகவான் கொடுத்தார், நாங்க சாதாரண பக்தர்கள், பகவான் வந்து தரிசனம் கொடுத்திருக்கார். அப்போ உத்தம பக்தர்களுக்கு பகவான் செய்யக்கூடிய கருணையை பத்தி நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? வெரி வண்டர்ஃபுல் மொழிபெயர்ப்பு இது ஆக்சுவலி. இறைவன் வடிவத்தில் வரும் பொழுது நல்லோரை காக்கவும் இல்லையா? 4.8 ஸ்லோகம். பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாராய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து 4th சாப்டர்ல வந்து பகவத்கீதையில வந்து அர்ஜுனருக்கு சொல்றார், நான் எதற்கு வருவேன் அப்படிங்கிறது, எதற்காக பகவான் இந்த பிரபஞ்சத்துக்கு வரார் என்றத ரொம்ப அழகா அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்றாலும் அதாவது குருஷேத்திர போரில் மாண்ட உயிர்கள் அனைவரும் தங்களது மூல உண்மை நிலையினை எய்தினர் சொரூபம் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா அது ஒரு கண்டிஷன் இருந்தது. குருஷேத்திரம் என்பது ஏன் அந்த குருஷேத்திரத்துக்கு அத்தனை மகுமை என்றால், அங்கே தேவர்கள் சென்று புனிதமான காரியங்கள் எல்லாமே செயல்படுத்துவார். ரொம்ப புண்ணிய பூமியா. மேலும் வந்து பரசுராமர் வந்து அதர்மம் புரிந்த, அதாவது சத்திரியர்களை 21 முறை வந்து வதைத்தார் என்பதும் சொல்லப்படுகிறது. அந்த சாமந்த பஞ்சகம் இல்லையா, அந்த இடமே வந்து ரெட்டா தான் இருக்குமா அந்த மண்ணே வந்து. ஸோ அப்படிப்பட்ட இடம், புண்ணியமான ஸ்தலம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மகாபாரத போர் வந்து ஏற்படும் பொழுது அந்த இடத்துல எவ்வளோ மோசமான ஒரு நபரா இருந்தாலும் அந்த போரில் யாராவது உயிர் துறந்திருந்தா அவங்களுக்கு வந்து விடுதலைக்கான மார்க்கம் என்ற அந்த ஒரு இது வந்து பகவான் கொடுத்திருந்தார், அருள் பாலித்திருந்தார். அதுதான் ஸ்வரூபம் எனப்படுகிறது. அதாவது அவங்களுமே வந்து மோட்சத்துக்கு தன்னுடைய உண்மை நிலையினை எய்துகின்றார். அப்படின்னா ஆன்ம நிலை தான் உண்மையான நிலை இல்லையா? அத்தகைய நிலையை அவர்கள் எழுதுகிறார்கள். அப்படின்னா ஸ்தூலம் சூக்ஷ்மம் எல்லாமே அங்கேயே அவர்கள் விட வேண்டியதுதான் இல்லையா? சோ மேலும் ஏனென்றால் அவர்கள் அனைவரும் அர்ஜுனரின் ரத சாரதியாக நேருக்கு நேர் கண்ணுற்றதே இதன் காரணம். அங்கேயே பகவானுடைய தரிசனத்தை பெறுகிறார்கள். யாருக்கெல்லாம் பகவானுடைய தரிசனம் பெறுகிறதோ அவர்கள் வந்து மோட்சத்திற்கான மார்க்கத்தை பெறுகிறார்கள். சோ குருஷேத்திர போர்லையுமே பகவான் இது பிரகடனப்படுத்தி இருந்தாலும் அவரை பகவான் என்று புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எல்லாருக்குமே இருந்திருக்கல இல்லையா? சோ அதாவது சகுனியும் சரி, அதுக்கப்புறம் துரியோதனனும் சரி, எவ்வளோ அதாவது கஷ்டங்களை பகவானுக்கு கூட கொடுத்தாங்க இல்லையா? அதாவது அந்த தூதுவனாக வரும்பொழுது அவரை காலாகிரகத்தில் அடைக்கணும்ன்றதுக்காக சகுனியுமே துரியோதனுமே வந்து முயற்சி செஞ்சாங்க இல்லையா? அப்படின்னா அவங்க எவ்வளவுக்கு அஜ்ஞானத்துல இருந்திருப்பாங்க இல்லையா?
இறைவன் நேரடியாக வந்தாலும் கூட அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா? சோ மூடர்கள் வந்து என்னை ஏளனம் செய்கின்றனர் அப்படின்ற ஸ்லோகம் அது உண்மைதான் இல்லையா? அந்த போர்லயே நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஒரு 5 கிராமத்தை கொடுன்னு தான் கேட்பாரு கடைசியில. உங்க எதுவுமே கொடுக்காத, உன் ஆஸ்தியெல்லாம் நீயே வச்சுக்கோ, அவங்க வாழ்றதுக்கு ஒரு 5 கிராமங்களையாவது கொடுன்னு கேட்டப்போ அந்த சகுனியோட இது என்னன்னாக்கா அவங்களுக்கு அந்த கொஞ்சம் இடம் கொடுத்தாலே பின்னாடி நமக்கு தான் அவங்க அகேன்ஸ்டா வருவாங்கன்னு யோசனை பண்ணி 5 ஊசி மலை அளவுக்கு கூட நான் அவனுக்கு கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு யார் சொல்றது? துரியோதனன் சொல்றான் இல்லையா? சோ இங்கே அனைத்தும் இறைவனுடையது, நாம சிறு காலத்துக்கு உபயோகப்படுத்திட்டு போறோன்ற அந்த தாற்பயமே இல்லை இல்லையா? ஆஸ்திகளை உயர்வாக கருதுபவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் இப்படித்தான். குருஷேத்திர போரில் 2 விஷயங்களே மேலோட்டமாக நடைபெற்றன. ஒன்று அசுரர்கள் வந்து கொல்லப்பட்டனர், மற்றொன்று இறைவனுடைய பக்தர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டனர். இது 2 தான். ஆயினும் இரு சாராருக்கும் கிடைத்த பலன் என்னவோ ஒன்றுதான் இல்லையா? ஒன்று அதாவது அங்கே அசுரர்களுக்கு வந்து முக்தி கிடைச்சது இல்லையா? அர்ஜுனருக்கு அதாவது பக்தர்களுக்கு நல் வாழ்வு வந்து அமைய பெற்றது. அப்படின்னா பிற்காலத்துல வரக்கூடிய சந்ததியர்களுக்கு எல்லாமே அவர்கள் தர்மத்தை வந்து நிலைநிறுத்தினார்கள். சோ 2மே வந்து பலன். பிறகு அவர்கள் வந்து பகவானுடைய இடத்துல அவங்களும் போனாங்க இல்லையா? சோ இருவருக்குமே ஒரே இலக்கு தான் கிடைச்சது அப்புறமா. சோ இவ்வாறு அதுதான் பகவானுடைய கருணை அப்படிங்கிறது. எந்த சமயத்துல பகவான் எப்பொழுது யாருக்கு என்ன கருணை புரிவார் அப்படிங்கறது எல்லாமே நாம டிசைட் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 மாதாஜிஸ் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 சாரி அவங்களுக்கு நான் கொடுக்கணும், தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த சாரி இந்த மாதாஜி கொடுக்கணும்னு என் மனசுல வந்ததுன்னா அந்த சாரி தான் நான் கொடுப்பேன் இல்லையா? இந்த ஆப்ஷன் இந்த பௌதிக தளத்திலே பௌதிக பொருளுக்கே நமக்கே அந்த ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. அப்போ பகவானுடைய சுதந்திரத்தை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவர் யாருக்கு என்ன கருணை கொடுக்கணும்ன்றது அவருடைய சுதந்திரம் தானே அது. ஏன்னா முழு சுதந்திரமாக இருக்கக்கூடியவர் யாரு? அந்த பரம்பொருள் தான். நமக்கு எல்லாமே சிறிய சுதந்திரம், அவ்வளவுதான். டிசிஷன் மேக்கிங் மட்டும்தான் நமக்கு, வேற எதுலயுமே நமக்கு சுதந்திரம் கிடையாது. சாய்ஸ் இத்தனை சாய்ஸ் இருக்குன்றது மட்டும்தான் பகவான் கொடுத்திருக்காரு. அதுக்குள்ளதான் நம்ம செலக்ட் பண்ணணும். அவுட் ஆஃப் சாய்ஸ் எல்லாம் நம்ம எங்கேயுமே செலக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி விஷனே நமக்கு கிடையாது. ஏன்னா பகவான் அவுட் ஆஃப் சாய்ஸ்ல தான் உட்கார்ந்துருக்காரு. நாம எல்லாருமே இன் சாய்ஸ். நாம எல்லாம் இந்த 3 குணங்கள்ல இருக்கோம். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர் அவர் தான் அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு பகவானின் தோற்றம் பௌதிக வாழ்வின் அனைத்து துன்ப நிலைகளையும் குறைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. 100%. யார் இறைவனுடைய கருணை பெறுகிறாரோ அவர்கள் பௌதிக தளத்தில் சங்கடத்தில் இருந்தாலும் கூட அதுல இருந்து அவர்கள் வந்து மீண்டு வருவதற்கான அந்த சமயோஜித புத்தி, தைரியம் இல்லையா, உற்சாகம், தைரியம் அது எல்லாமே அவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். இஸ்லோகத்தில் மிக தெளிவாக இந்த வடிவம் அசேஷ கிளேஷ சங்கக்ஷம் இல்லையா? அசேஷ கிளேஷ அளவற்ற, கிளேஷம் என்றாலே துன்பங்கள், சங்கக்ஷம் அது தணிக்கிறது, அது குறைய ஆரம்பிக்கிறது என்று சொல்லப்பட்டது. பக்தர்களால் மட்டுமல்லாது அனைவராலும் அனுபவிக்கப்படும் துன்பங்கள் அனைத்தும் குறைப்பதற்கானது என்று கூறப்பட்டது. ஆவிருக்ஷுதம் நக கிளிஷ்டானாம், பிரச்சேதர்கள் தம்மை சாதாரண மனிதர்கள் என்று இங்கே குறிப்பிடுகின்றனர். தட் இஸ் த குவாலிபிகேஷன். ஒரு தூய பக்தர் என்றைக்குமே வந்து நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் கூட எங்கேயுமே தான் தூய பக்தர் என்று சொல்லி கொண்டதே கிடையாது. ஓகே, ஆனா நமக்கு கிருஷ்ணரோட ஒரு ஒப்பந்தத்தை மட்டும் ஏற்படுத்தியிருக்கார். 16 மாலை 4 ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணா இந்த பக்தர்களை எல்லாம் நீங்க பேக்டோர் என்ட்ரியாவது கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு குரு பரம்பரா மூலியமா அவர் வந்து ஒரு டேக்கனே வர்டிக்ட். அதனாலதான் நமக்கு 16 மாலை மினிமம். அடுத்து வந்து 4 ரெகுலேஷன்ஸை வந்து நாம ஃபாலோ பண்ணணும். ஓகே, சோ கிம் அந்யத் அனுகம்பிதம், பக்தர்கள் எப்பொழுதும் பகவானால் கருணையுடன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர் இல்லையா? எப்பவுமே அவர் கருணை தான். அவரளவுக்கு கருணை யாருமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இன்ஃபேக்ட் நான் 2 விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன். தீட்சை பெறாத பக்குவமான பக்தர்களுமே உண்டு, தீட்சை பெற்ற பக்குவமற்ற பக்தர்களுமே உண்டு. இதுதான் இந்த யாத்திரையில நான் புரிஞ்சின்றது. சரி, நாங்க வந்து அதாவது அயோத்தியால இருந்து வாரணாசிக்கு சென்ற பொழுது எங்களுடைய நாங்க போன வண்டி தான் பாத்தீங்கன்னா 4 மணில இருந்து அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் வாரணாசிலே நின்று போனது. ஓகே, அப்போ அதுல ஒரு ஹிந்தி லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய ஒரு பக்தர் 4 வருஷம் he has taken initiation also. ஸோ ஆக்சுவலி இந்த யாத்திரையே வந்து ஹிந்தி டீம் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கணும், ஃபுல் ஃபிளெட்ஜா எடுத்துட்டு.
ஆனா அங்க கண்ட்ரிபியூஷனே இல்லாம ரொம்ப கஷ்டமாயிடுது. ஓகே. ஸோ அப்படிப்பட்ட நிலையில அந்த பக்தர் வந்து அந்த பஸ் கோஆர்டினேட்டர், ஒரு பஸ்ஸுக்குமே ஒரு கோஆர்டினேட்டர் போட்டிருந்தாங்க. அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு நீ வந்து இப்ப என்ன அதாவது ஹோட்டல் அசைன்மெண்ட் பண்ணலன்னா நான் இப்பவே கிளம்பி இங்க இருந்தே நான் என்ன பண்றேன், ஏர்போர்ட்டுக்கு போய் நான் வாபஸ் நான் யாத்திரைக்கே வரல, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை கேட்ட அவங்க ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க. எல்லாருமே தான் உட்கார்ந்துருக்கோம். ஸோ பக்தர்களுக்கும் பக்தர் இல்லாத புதியவாத அப்பதான் வந்து அந்த யாத்திரையில கலந்து கொண்ட என்னுடைய ஃப்ரெண்ட் யாரோ வராங்கன்னா அவங்க பக்தரற்றவர் தான். நம்ம ஏதோ சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றோம், பக்தி ஏதோ ஒரு அரைகுறையா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆனா வந்திருக்கிறவங்க அது கூட கிடையாது. ஆனா அதே மாதிரி இன்னொரு பக்தர் வந்து பக்தர்ன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே பக்தர்களா நினைக்கலாம். ஆனா அவங்க எதுவுமே நம்ம சம்பிரதாயத்தோட சம்பந்தமே கிடையாது. அவங்க அமைதி காத்து வந்தவங்களுமே இருக்காங்க அப்படிங்கறதுமே வெளிக்காட்டினாங்க. அதாவது தீட்சை பெற்றவங்களுக்கு இன்னும் எவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்கணும் இல்லையா? வி ஷுட் ஹாவ் தட். அந்த அந்த குவாலிஃபிகேஷனே தீட்சை பெற்றவங்க கிட்ட இல்லைன்றத வந்து தீட்சை பெற்றவங்க எல்லாருமே குவாலிஃபைடும் கிடையாது, தீட்சை பெறாதவங்க எல்லாமே அன்குவாலிஃபைடும் கிடையாது. இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் த இண்டிவிஜுவல். அந்தந்த நபருக்கு தான் அது பொருந்தும். அந்த குணாதிசயத்துக்கு எந்த குணாதிசயத்தை அந்த நபர் வச்சுட்டு இருக்காரோ அந்த குணாதிசயம் அந்த ஜீவனுக்கு உரித்தானது, அவ்வளவுதான். அதனால அதெல்லாமே அபராதங்கள் ஆகிறது இல்லையா? இப்போ அந்த பிரபுஜி வந்து மாதாஜியை கேட்டப்போ அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்பட்டது. அந்த கோஆர்டினேட்டருக்கு எப்படி என்ன சொல்லி சமாதானப்படுத்துறது இல்லையா? ஷி வாஸ் ஃபீலிங் வெரி பேட். ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்தரை வந்து நம்ம மன வருத்தப்பட செய்யக்கூடாது. இஸ் இட் அந்த மாதாஜியுடைய ஏதாவது பர்சனல் இதுவா? கிடையாது இல்லையா? பர்சனலா அவங்க ஏதாவது யாருக்காவது தவறு இழைச்சிருக்காங்களா? இல்ல எல்லாருக்கும் 4 பேருக்கு ஆனது. ஈவன் அந்த மாதாஜி நம்மளோட தான் உட்காந்துருக்காங்க இல்லையா? ஷி ஹேஸ் டு அட்ஜஸ்ட். நம்மளையுமே வந்து சமாதானப்படுத்தி வைக்கணும். எனக்கு கூட வந்து ஒரு போய் கேட்க வந்து கொஞ்சம் கஷ்டமா, நானும் என் பக்கத்துல இருந்த டிவோட்டி வந்து ஒரே பரபரப்பு. மாதாஜி நீங்கன்னா கேட்டு சொல்லுங்க. அப்ப என்ன கேட்கும்போது மாதாஜி ப்ளீஸ் அப்படின்னாங்க. அப்ப அதுவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. அது எனக்காக கூட நான் கேட்கல. இந்த பக்தர் இல்லாதவங்க வந்துட்டாங்க இல்லையா? எப்ப போவோம் வண்டி எப்ப நகரும். வேணும்ட்டு எதுவுமே செய்யறது இல்ல. எங்கே காலம் தாழ்த்த வேண்டும் என்று இறைவனுடைய இது இருக்கோ அது பிரகாரம் தான் எல்லாமே நடக்கும். அதை அப்படியே எப்பெல்லாம் நமக்கு இந்த அன்சர்டனிட்டிஸ் இதெல்லாம் வந்து சகிச்சுக்க கூடிய அந்த மனசு வருதோ அப்ப நாம பக்குவத்திற்கான பாதைக்கு போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். அதெல்லாம் சகிச்சுக்க முடியலன்னா கண்டிப்பா நாம இன்னும் பௌதிகத்துலதான் இருக்கோம் இல்லையா? ஆனா இந்த மடம் ஆகலைன்னா அந்த மடம், அப்படிதான் நம்முடைய செயல்பாடு இல்லையா? ஸோ தீட்சை பெற்ற பிறகு அந்த பக்குவம் என்பது கண்டிப்பாக வர வேண்டும். அந்த நபர் ஒரே ஒரு சர்வீஸ்ல கூட அவங்க ஈடுபடல. ஐ நோ ஹிம் பர்சனலி. நம்ம டெம்பிள் இனாகிரேஷன் அப்ப கூட அவர் தான் ரொம்ப கலாட்டாவே பண்ணது. ஸோ ஹிந்தி டீம்ல இருந்து அதே நபர் தான். ஸோ அப்போ தீட்சை பெற்றது தீட்சைக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? அதனாலதான் இந்த வாட்டி பிரபுஜியே வந்து ரெக்கமெண்ட் பண்ணா கூட நான் உண்மையிலே அந்த நபர் சீரியஸா தீட்சை பெற்று பக்தியில வந்து சீரியஸா போகணும்னு நினைக்கிறாரா அவங்களுக்கு மட்டும்தான் ரெக்கமெண்டேஷன், இல்லைன்னா கிடையாது. ஏன்னா இட் இம்பாக்ட்ஸ் அவர் குரு மகாராஜ். சீரியஸே இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கையில வந்து அதெல்லாம் பரிபாலிக்கவே மாட்டாங்க. ரெகுலேஷன் பரிபாலிக்க மாட்டாங்க, 16 மாலையும் பரிபாலிக்க மாட்டாங்க. சும்மா எதுக்கு இல்லையா? அது எல்லாமே நம்ம குரு மகாராஜுக்கு வந்து அபராதமாகிவிடும். அதனால அந்த தவறுகளை நாம கண்டிப்பா செய்யக்கூடாது. ஸோ நமக்கு தெரியணும். அண்ட் தென் டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிறவங்க கூட கண்டிப்பா யூ ஷுட் ஹவ் அண்டர்ஸ்டுட் தட் நீங்க உத்தரவாதம் கொடுத்தா மட்டும்தான் நான் அதை வந்து ரெக்கமெண்டே பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கண்டிப்பா அலசி ஆராய்ந்து தான் கொடுப்பேன். ஆனா எல்லா டீச்சர்ஸ்க்கு கிட்ட இருக்கக்கூடியவங்க வந்து கேட்டாங்கன்னாக்கா அவங்க உத்தரவாதம் கொடுத்தா மட்டும்தான் நான் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணேன். இப்படி நம்ம வந்து we have to be very careful இல்லையா? ஸோ நாம் என்ன பண்றோம், பக்தர்கள் எப்பொழுதும் பகவானால் கருணையுடன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். நாம் எல்லாம் பக்தர்களா இருந்தும் தவறு செய்யறோம், இருந்தாலுமே பகவான் நமக்கு இந்த தவறை மன்னித்து பக்குவம் அடையறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார் இல்லையா? பகவான் தமது முழு கருணையினையும் கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு மட்டுமல்லாது பக்தி தொண்டினால் ஏற்கனவே விடுதலை பெற்றிருக்கும் அவரது பக்தர்களுக்கும் காட்டுகிறார். he won't have discrimination. ஆனா என்னன்னா பக்தர்கள் வந்து எந்த சிக்கல்ல இருந்தாலும் பகவான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாரு. ஏன்னா
பக்தர்கள் வந்து பகவானுடைய திருவடியை சரணடைந்து விடுகிறார்கள். பகவானே எனக்கு வழிகாட்டு. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அவர் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறார். அதே ஒரு நார்மலான பக்தர்கள் வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பகவான்கிட்ட கொடுக்கறது கிடையாது. அதனால அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துறாரு. இது உண்டு இல்லையா? சோ கோவில்களில் வழிபடும் வடிவம், பகவானின் வடிவம் அர்ச்ச விக்கிரகம் அல்லது அர்ச்சாவதாரம், அதாவது மூர்த்தி அவதாரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வசதி புதிய பக்தர்களுக்கானது. கனிஷ்ட அதிகாரிகள் வந்து கோயில்ல மட்டும்தான் பகவான் இருக்காருன்னு நினைப்பாங்க இல்லையா? சோ அந்த இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அர்ச்ச விக்கிரக வழிபாடு. இதன் மூலம் அவர்கள் பகவானின் உண்மை வடிவத்தினை நேருக்கு நேர் பார்க்க முடிவதோடு அர்ச்சா வடிவத்தில் உள்ள மரியாதைக்குரிய வந்தனங்களையும் வேள்விகளையும் அவர்களால் அர்ப்பணிக்க முடியும். எஸ் இல்லையா? நம்ம யக்னங்கள் வளர்க்குறோம் இல்லையா? பல ஆஸ்டாரிட்டிஸ், கோயிலை சுத்தி வர்றது, பிராகாரம் சுத்தி வர்றது, அடுத்து வந்து அங்க பிரதட்சணம் பண்றது, இதெல்லாமே நம்ம செய்யறோம் இல்லையா? அது எல்லாமே கோயில்ல செய்யும் பொழுது வந்து அது எல்லாமே நம்ம வந்து இறைவனுக்கானது அப்படிங்கிறத வந்து நாம செயல்படுத்துறோம். ஆனா அவங்க வெறும் கோயில மட்டும் தான் செய்வாங்க, வீட்டுல எதுவும் செய்ய மாட்டாங்க. இதுதான் கனிஷ்ட அதிகாரம். இவ்வசதிகளின் மூலம் புதிய பக்தர்கள் தங்களது மூலம் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக அந்த மாதிரி செய்ய செய்ய கடைசியில அவங்க வந்து பாவபக்தி வரைக்கும் கூட இல்லையா? அதாவது ராகனுகா பக்தியாகி பாவபக்தி பிரேம பக்திக்கு போகிறதுக்கு கூட சான்சஸ் உண்டு. ஓகே. ஆலயத்தில் செய்யப்படும் திருமூர்த்த வழிபாடு புதியவர்களுக்கு பகவான் அளித்துள்ள மிகச்சிறந்த வரமாகும். அர்ச்ச விக்கிர வழிபாடு யாருக்கு? ஆரம்ப கட்ட நிலையில இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்து அதிகமாக ரெக்கமெண்டேஷன் செய்யப்படுகிறது. ஏன்னா அவங்க கோயில இருக்கக்கூடிய திருமூர்த்தம் மட்டும்தான் பகவான், வேற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காருன்ற அந்த உணர்வு வந்து அவங்களுக்கு இருக்காது. மேலும் அதனால் அனைத்து புதிய பக்தர்களும் கோவிலிலோ அல்லது தங்கள் இல்லங்களோ அர்ச்சா விக்கிரகத்தை வைத்து வழிபாடு செய்தல் வேண்டும். அது பரிந்துரைக்கப்பட்டது. ஏதாவத்வம் ஹி விபூபிர் பாவ்யம் தீனேஷு வத்சலைஹி யத் அனுஸ்மர்யேத் காலே ஸ்வபுத்தயா பத்ரரந்தனஹ. போற்றுத்திருக்கிற பகவானே, மேலும் பிரச்சேதர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அனைத்து பாவங்களை நீக்குபவராக நீரே விளங்குகின்றேன். உமது அர்ச்சா விக்கிரக விரிவின் மூலம் நீர் உமது தீன பக்தர்களின் மீது கருணை காட்டுகின்றேன். எம்மை உமது நிரந்தர தொண்டர்களாகவே நீர் நிச்சயம் கருதுதல் வேண்டும். இது ரிக்வெஸ்ட். இதுதான் சப்மிசிவ் ரிக்வெஸ்ட். அடக்கத்தோட பகவான்கிட்ட வந்து சமர்ப்பிக்கிறது இல்லையா? எப்பொழுதுமே உங்களுடைய அதாவது பக்தர்களாக தொண்டர்களா நிரந்தர எட்டர்னல் சர்வெண்ட், அந்த இது வந்து நாம் எல்லாருமே எட்டர்னல் சர்வெண்ட் தான். ஆனா அதை நம்ம பாவத்துல வரணும் இல்லையா? நம்முடைய சமர்ப்பணத்துல வரணும். அதாவது ஜீவாத்மாக்கள் எல்லாருமே நித்திய தொண்டர்கள் தான். ஆனா அத மாயையால மறைச்சு வச்சிருக்கோம் நம்ம. சோ எப்பெல்லாம் அந்த பௌதிகத்துல ஈர்க்கப்படுகின்றோமோ அப்ப நம்ம கண்டிப்பா நிரந்தரமான தொண்டர்களா இருந்தாலும் அந்த பாவம் வெளிப்படாது இல்லையா? சோ இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றார்? அனைத்து பாவங்களை நீக்குபவராக நீரே விளங்குகின்றேன். பகவானை தரிசனம் பெற்றாலே நம்முடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்தது என்று பொருள். சோ அப்போ அவர் அந்த கனிஷ்ட நிலையில இருக்கிறவங்க அர்ச்ச விக்கிரக வழிபாடுலயே வந்து மனசு திருப்தி இல்லையா? நம்ம இப்போ அயோத்தியாவுக்கு போனோம், அதே மாதிரி துவாரகாக்கு போனோம். எத்தனை முறை வந்து நம்ம துவாரகாதீஷை வந்து சுத்தி வந்திருக்கோம் இல்லையா? ஐ ஹவ் டன் மல்டிபிள் டைம்ஸ் அங்கேயே இருந்துட்டு. ஆனா அதே மாதிரி சவுத் இந்தியால கிடைக்காது உங்களுக்கு. திருப்பி சுத்துறதுக்கு வந்து அந்த வாய்ப்பு ஸ்ரீரங்கத்திலயோ கிடைக்காது. ஒரு முறை என்ட்ரி ஆனா எக்ஸிட் தான். மீண்டும் வந்து பெரிய கியூவை பிடிச்சிட்டு தான் நம்ம வரணும் இல்லையா? ஆனா அயோத்தியால கூட நம்மளால செய்ய முடிஞ்சது. எத்தனை முறை பார்த்திருப்போம் எம்பெருமான இல்லையா? ஸோ அழகான சௌந்தரியமான ராமரை இந்த இரு கண்களால வந்து பார்த்தாலும் போதாது அப்படிங்கிற ஒரு இது. இந்த 2 கண்ணு பத்தாது. அப்படிப்பட்ட ஒரு சௌந்தரியம், அலங்காரம், ரொம்ப அழகான. கீழே கருட ஆழ்வார் இல்லையா? அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது லக்ஷ்மணன், பரதன் அவங்க எல்லாருமே. இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல வந்து ஷாலி கிராமம், ரைட் சைட்ல என்ன விக்கிரகம் இருந்தது எனக்கு தெரியல. அந்த சின்ன அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்ல ஓகே இத்தனையுமே வந்து அங்க பார்க்க முடிஞ்சது. ஓகே. ஸோ ஐ திங்க் ரைட் சைட்ல என்ன விக்கிரகம்னு ஞாபகம் வரல எனக்கு. பட் அதுக்கப்புறம் தான் ராமருடைய அர்ச்சா விக்கிரகம். ஓகே. இத்தனையுமே அவருடைய பரிவாரம் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பரிவாரமே சின்ன இதுல. ஸோ இப்படி அவருடைய பாதங்களுக்கு கீழே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருக்கிறது அதுதான். இத்தனையுமே நம்மளால அங்க காண முடிஞ்சது. சாலிகிராமம் எத்தனை வாட்டி சுத்தியாச்சு இல்லையா? ஸோ பகவானை வந்து சேவிச்சு சலிக்கவே இல்லை. எத்தனை வாட்டி போயிருப்போம்?
ஒரு 3-4 வாட்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் நான். ஓகே, அதாவது டெம்பிளோட போனது ஒரு வாட்டி தான். ஆனா நாங்களே ஓடி போனது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா 3 வாட்டி. வெரி லக்கி மாதாஜி, போய் போய் பார்த்திருக்கீங்க. நான் மட்டும் இல்ல மாதாஜி, நிறைய பேரு. ஓகே, நிறைய பேர் பார்த்திருக்காங்க. ஸோ வி ஹேட் அந்த மாதிரி வந்து அது பகவானுடைய கிருபை இல்லையா. போகணுன்ற உந்துதல் நம்முடைய முயற்சி மட்டும் இருக்கணும் இல்லையா. ஆனா பகவான் அதை வந்து செயல்படுத்தினார். ஓகே, அயோத்தியா கண்டிப்பா எல்லாருமே ஒரு வாட்டி போகணும். அது ஒரு வில்லேஜ் தான். ஓகே, இட்ஸ் எ வில்லேஜ், பட் இன்னும் டெவலப் ஆகணும். நம்ம சிட்டி அளவுக்கு வந்து இன்னும் ஹைஃபை எல்லாம் எதுவுமே கிடையாது. ஓகே, நம்ம நிறையவே நடந்து தான் போக வேண்டியிருக்கும். சில இடங்கள்ல வந்து பேரிகேட்ஸு, அதுக்கப்புறம் நம்ம கடந்து போறது எல்லாமே நடந்து தான் போகும். திருப்பதி மாதிரி உள்ளுக்குள்ள நிறைய தூரம் நடக்க வேண்டியே இருக்கு. ஓகே, ஸோ இப்படி நம்ம அதெல்லாமே கருணை அப்படின்ற அதை பகவான தரிசனம் பெற அச்ச விக்கிரகத்திலேயே நமக்கு அவ்வளவு திருப்தி. நேர்ல பகவான் வந்தா நம்ம எவ்வளவு திருப்தி கொள்வோம் இல்லையா. ஆனா அந்த மாதிரி வடிவத்தின் மீது எண்ணற்ற ஆற்றலின் விரிவாகும். ஸோ பகவானின் அதுலயுமே பகவான் இருக்கார் இல்லையா. அங்கே வந்து அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, ஸ்தாபிக்கக்கூடிய அந்த நிலையில வந்து அந்த விக்கிரகத்துக்கே உயிர் ஊட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த இடத்துல இறைவன் வந்து நிலை பெறுகிறார். ஸோ உண்மையிலே பகவான் அங்க இருக்கார். அர்ச்ச விக்கிரகத்திலுமே பகவான் இருக்கார். நாம பேசுறதெல்லாம் அவர் கேட்கிறார், இல்லைன்ட்டு இல்லை. ஓகே, எண்ணற்ற ஆற்றலின் விரிவாகும், அதாவது அன்லிமிட்டட், கணக்கே இருக்காது. பகவான் ஒரு பக்தன் தொண்டில் படிப்படியாக திருப்தி அடையும் பொழுது உரிய காலத்தில் பகவான் பக்தனை குற்றமற்றவனாக ஏற்றுக்கொள்கிறார். அப்படின்னா நாம குற்றம் செய்து கொண்டிருப்பவர்கள் தான், ஆனாலும் நமக்கு ஒரு தூய பக்தனாகக்கூடிய அந்த நிலையில வந்து நம்மளை ஏத்துக்கிறார். ஆனா அது அவருடைய விருப்பம், அவருடைய கருணையால. நாம அதை கேட்கவே முடியாது. இயற்கையில் பகவான் அளவற்ற கருணை உடையவராவார். ஆகையினால் புதிய பக்தர்களின் பணியும் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நாம் சிறு தவறுகள் செய்தாலும் பகவான் நாம செய்த பக்தி தொண்டுல என்ன உயர்வானதோ அதை கண்டிப்பா ஏத்துக்கிறார். எதெல்லாம் ரிஜெக்டடோ அதெல்லாமே வந்து அவரு இக்னோர் பண்ணிடுவார். நாம கூட அந்த குவாலிட்டிஸை வந்து கத்துக்கணும். ஒரு நபரிடத்துல நல்லதும் நல்ல சுபாவமும் இருக்கும், கெட்ட சுபாவமே இருக்கும். கெட்ட சுபாவத்தை நீக்கி நல்ல சுபாவத்தை நாம அவங்களுக்கு வந்து அதாவது அவங்கள புகழாரங்கள் சொல்றது ரொம்ப பிராட் மைண்டா இருந்தா அவங்கள புகழ்றதுக்கும் நம்ம வந்து தயங்கக்கூடாது. ஸோ அப்ரிசியேஷன் பண்றது, புகழ்ன்றது அப்ரிசியேஷன். அவங்களோட குட் குவாலிட்டிஸை வந்து நாம அவங்களுக்கு இந்த குட் குவாலிட்டிஸ் இருக்கு அப்படின்றத வந்து சொல்றதுல நம்ம தயக்கமே கொள்ளக்கூடாது. அதுதான் ஜென்டல் மைண்ட் அப்படிங்கிறது. வந்து ஜென்டில்னஸ்ன்றது அந்த இடத்துலதான் வரும். பகவத்கீதையில 9.26 பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் ஏமே பக்தையா பிரயச்சதி தத் அகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரியதாத்மனக, அதாவது பிரியதாத்மனக, அதாவது பிரியத்தோட இல்லையா, பிரியமான அன்போடு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்தன் வந்து அன்புடன் பகவானுக்கு ஒரு இலை, ஒரு புஷ்பம், நீர் இல்லையா, ஒரு பழம், இது மட்டும் வச்சாலே பகவான் ஏத்துக்கிறார். சிம்பிள். பகவான் வந்து எதுவுமே நம்ம கிட்ட கேட்கறது இல்லை. ஆனா மினிமம் இந்த லெவல் வச்சா கூட பகவான் ஏத்துக்கிறார். நம்ம சக்திக்கு என்ன இருக்கோ அது செய்தாலும். நம்ம 16 வெரைட்டி வந்து செய்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும் பகவான் எதிர்பார்க்கறதில்ல. செய்தால் அது நம்முடைய பாவத்தை நம்ம வெளிப்படுத்தணும், அவ்வளவுதான். நம்முடைய பக்தி பாவத்தை வெளிப்படுத்துறது. இப்ப நம்ம யாரானா நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அவங்களுக்கு நிறையவே செய்யணும்னு நம்ம மனசு வரும் இல்லையா. அது போல இறைவனுக்கு மீது நமக்கு அன்பு இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு நிறைய செய்யணும்ன்ற அந்த மனசு கண்டிப்பா இருக்கும் இல்லையா. அப்போ நம்ம எதை வச்சாலுமே பகவான் ஏத்துக்கிறார். மினிமம் வந்து தண்ணி ஒரு கிளாஸ்ல போறோம், அதுல அன்பு என்பது கலந்துருந்தா பகவான் ஏத்துக்கிறார் இல்லையா. நீங்க எதுவுமே இங்க ஒண்ணுமே கிடையாது, நிறைய வெரைட்டி 50 வெரைட்டி வச்சாக்கா அதையும் ஏத்துக்கிறார். ஆனா அதுல ஈடுபாடே இருக்காது. நாம் எத்தனை ஈடுபாடு கொண்டு அங்க செயல்படுறோமோ அத்தனை ஈடுபாடோட பகவான் அதை ஸ்வீகரிக்கிறார். சேவி ரெசிப்ரோகேட்ஸ். இந்த ஸ்லோகம் தான் நான் இன்னும் கண்டுபிடிக்கல இல்லையா. அதாவது அதாவது இது 8th சாப்டர்லயே 9th சாப்டர்லயே வரணும் அந்த ஸ்லோகம். ஓகே, பகவான் அதை ஏத்துக்கிறார் ஆக்சுவலி. ஸோ நீ பக்த வக்ஷலன் என்று சொல்லப்படுவதும் அதுதான் இல்லையா. பக்தர்களுக்கு கருணை புரிபவர், அதனால்தான் அவருக்கு பக்த வக்ஷலா என்ற பெயர் உண்டு இல்லையா. நாத்திகர்கள் இப்பக்தர்கள் அனைவரும் சிலை வணக்கத்தில் ஈடுபடுகின்றனர் என்று நினைக்கின்றனர். இது கல்ல போய் எத்தனை நாத்திகவாதிகள் வந்து ஏன் நான் தமிழ்நாட்டிலேயே கூட பேசியிருக்கக்கூடிய மேடைகள் உண்டு இல்லையா. முன்னொரு காலத்துல எல்லாமே. இப்ப யார் பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நானே 27-28 வருஷம் தமிழ்நாடை விட்டு வெளியே வந்தாச்சு
ஓகே. ஸோ இப்போ யார் என்ன பேசுறாங்கன்றது இன்டர்னல் நடக்கக்கூடிய பொலிட்டிக்ஸ் எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ அப்போ சாமி வந்து கல்லு, கோயில்ல இருக்கக்கூடிய சாமி வந்து கல்லுன்னு பேசக்கூடிய இதெல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். சிறு பிராயத்துல இதை நான் கேட்டிருக்கேன். யார் பேசினாங்கன்றது கூட எனக்கு இது வரைக்கும் கூட நான் அலசி ஆராயத்துக்கு போனது கிடையாது. ஆனா மேடைகள்ல நாம் என்ன பண்றோம், ஓட்டுக்காக நாம் என்ன பண்றோம், அந்த அஜ்ஞானமா இருக்கக்கூடிய மக்களும் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு உட்கார்றாங்க இல்லையா? இப்போ வியாபாரமே ஆயிடுத்து, காசை வாங்கிட்டு ஓட்டை போடுறக்கூடிய நிலைமைக்கு போயிட்டோம் நம்ம. ஸோ அதனாலதான் நம்ம எல்லா இடத்துலயுமே அடிபட்டு இருக்கோம். தர்மத்தை யார் ரட்சிக்கிறாங்களோ அவங்கள வந்து தர்மமே ரட்சிக்கும் அப்படிங்கிறது தான். தர்மோ ரக்ஷிதக அப்படின்னு சொல்லிட்டு வரும் அந்த சென்டென்ஸ். ஆக்சுவலி தர்மத்தை யார் தர்மோ ரக்ஷிதக இல்லையா? அதாவது தர்மத்தை யார் பரிபாலிக்கிறாங்களோ அவங்கள தர்மமே ரட்சிக்கும். ஓகே. அதனால அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் அதர்மத்தை பின்பற்றுவதால் ஓட்டு போடுறதுக்கு நம்ம 1000 ரூபாய் பிரியாணி பொட்டலம் வாங்கி சாப்பிட்டு போயிட்டு யார் நமக்கு அது கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டு வரோமா, போட்டு வந்தாக்கா அடுத்து 5 ஆண்டுகள் நாம கஷ்டப்படணும் தான் இல்லையா? நாம தானே அந்த அதர்மத்தை விதைத்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம காசு வாங்காம இருந்தோம்னா அப்ப அரசியல்வாதிகள் கூட நம்ம எதுவுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுமே வந்து கரெக்டா வேலை செய்யணும், ஜனங்க வந்து மாறிட்டாங்கப்பா, இதெல்லாம் அல்பமா எதிர்பார்க்கல அப்படின்னு ஒரு ஒரு உதாரணத்துக்கு நாம் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்லி நாம அவங்கள வந்து அடிச்சு கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நாம முதல்லயே வந்து அவங்களுக்கு சரணாகதி அடைஞ்சிடறோம் இல்லையா? 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு என்ன பண்றோம், சரணாகதி அடைஞ்சிடறோம். அதுக்கப்புறம் நாமளே என்ன பண்றோம், ஒரு 10,000 எடுத்துட்டு போயிட்டு அவனுக்கு லஞ்சம் கொடுத்தாதான் எந்த ஒரு வேலையுமே நடக்கும் இல்லையா? இப்படிதான் நடக்கிறது. இங்கன்ட்டே கிடையாது, இந்த இந்த பூமண்டலம் முழுவதுமே எல்லா நாடுகளிலுமே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒருத்தர் மாத்திரமே கிடையாது. எஸ் பிரபுஜி ஏதோ சொல்ல வரீங்க? ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி ஏதோ சொல்லணும். நேர்மையான ஆளு, நல்ல ஆளு, எல்லாரும் தெரிஞ்சவங்க நிக்க வச்சா ஓட்டு போட மாட்டாங்க. ஆமா. கலியுகத்துல ஷேக்ஸ்பியரே அந்த போயிட்டை நீங்க படிச்சிருப்பீங்க. அங்கேயே வந்து ஜின்னு ஊத்துனா அது ஊத்துனான்னு சொல்லி போவான், பாவம் தூக்கின்னு போவாங்க அவனை ஓட்டு போடுறதுக்கு. ஷேக்ஸ்பியர் இதுலேயே வருது அது ஏற்கனவே. அதனால அந்த காலத்துல கூட இருக்குது, வெளிநாட்டுலயும் இருக்குது. இது எல்லா இடத்துலயுமே இருக்கு. இது நம்ம ஊர்ல மட்டும் கிடையாது. திருத்தவே முடியாது, அது திருத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். நேர்மையா இருக்குதுன்றது பைத்தியக்காரன்னு சொல்றான். கோமனை கட்டினா பைத்தியக்காரன் மாதிரி தான். காமராஜருக்கே ஓட்டு போடலாம் மாதாஜி நம்ம நாட்டுல. அவர் எதுவுமே சேர்த்துக்கல அவர் இல்லையா? அவருடைய அம்மா உடல்நிலை சரியில்லாத போது கூட அவர் உபயோகப்படுத்திட்டு இருந்த அந்த அரசாங்க காரை வந்து உபயோகப்படுத்தலன்னு பேசின அந்த இது கேட்டதும் என் மனசுல இருக்கு. சோ அப்படி நாணயமா இருந்த அந்த ஆட்சி தமிழ்நாட்டுல எப்பயாவது வருமா? காமராஜ் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவருக்கு தெரியாத கொழா வந்து கொஞ்சம் சொல்ல இருந்தது, கொழா கொண்டாந்து அவங்க நம்ம விட்டாண்டு போட்டாங்க. அவங்களே இவ யாருக்கும் தெரியாது, ரொம்ப வயசானவங்க இருக்கிறாங்களே காமராஜருடைய அம்மாவாச்சு. திடீர்னு ஒரு தடவை விசிட் போகும்போது எப்படி இங்கே குழா வந்துச்சு, அங்கே இருந்துச்சேன்னா எல்லாம் முழிக்கிறாங்க. எங்கே இருந்துச்சு அங்கே போய் போடு, குடிச்சுக்கிட்டும் போய் என்ன சொல்லுவாங்க நாளைக்கு. அவர் சீஃப் மினிஸ்டர் தான், அவங்க அம்மா கிட்ட வீட்டுக்கிட்ட போட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தேவையில்லை எடுத்துன்னு போ, எங்கே இருந்துச்சு அங்கே போடும் முதல்ல அப்படின்னு. அந்த அளவுக்கு கருணை மிக்கது, அந்த மாதிரி பார்க்க முடியாது அவங்களெல்லாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புதிய பக்தன் பகவானுக்கு செய்யும் வழிபாட்டின் மதிப்பினை அறியாதவனாக இருக்கலாம். ஆயினும் பக்தவக்ஷலாகிற புருஷோத்தரனுக்கு நல்லாவே தெரியும். அதை அப்படியே ஏத்துட்டு அவருக்கு உரிய காலத்துல என்ன அருள் பாலிக்கணுமோ அது பண்ணுவார். சோ பாவத்துல வந்து வேறுபாடு இருந்தாலும் செய்த செயலுக்கு வந்து கண்டிப்பாக பகவான் அருள் கிட்டும். ஆனா அதை பாவத்தை கொண்டு செய்யும் பொழுது முழு பலனையுமே பகவான் நமக்கு கொடுப்பாரு. ஓகே. அந்த முழு பலன் என்பது அவருடைய இடத்துக்கு போகிறதுக்கான மார்க்கம் தான் அதிகபட்சமாக. ஓகே. இது தொடர்பாக ஒரு அந்தணன், இது மகாராஷ்டிரால ஒரு பிராமணன், ஆக்சுவலி பேர் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. இது ஒரு கதை உண்டு. அவர் வந்து ரொம்பவுமே வறுமையில இருந்தார். இந்த கதையை நான் சொல்லிடுறேன். ஸோ அவருக்கு எதுவுமே வந்து பகவானுக்கு நிறைய செய்யணுன்ற ஆசை. ஓகே. நைவேத்தியம் பண்ணணும், படைக்கணும், எல்லாமே. அவர் மானசீகமாக வந்து இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் சிக்கி கொண்டோம், அந்த இடத்துல பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண முடியாதுன்னா மனதளவுல நாம வந்து பகவானுக்கு சமர்ப்பிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு இது ஒரு உதாரண கதை தான். இது உண்மையிலே நடந்த விஷயமாக சொல்லப்படுகிறது.
ஸோ மகாராஷ்டிரால நடந்த விஷயம் இது. ஒரு பக்தன் வந்து அவர் அந்தணன், அவருக்கு அவர் இடத்துல வந்து தெய்வ மூர்த்தம் இருந்தது. ஆயினும் அதனை பூஜை செய்வது பொருட்கள் வாங்கும் வசதி அவன் இடத்துல கிடையாது, வருமானம் கிடையாது. அதனால அவர் மனசளவுல என்ன பண்ணார், டெய்லி வந்து பகவானுக்கு வந்து அபிஷேகம், அலங்காரம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நைவேத்தியம் படைத்து பகவானுக்கு வந்து படைக்கக்கூடிய அந்த மானசீக பூஜையில வந்து இத்தனையுமே டெய்லி செய்துன்னு வந்தாராம். ஒரு நாள் என்னாச்சுனாக்கா அவர் செய்த அவருக்கு பாயசம் மற்றும் சர்க்கரை பொங்கல் இது ரொம்ப விசேஷம் இல்லையா, பெருமாளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம் பகவானுக்கு வந்து. ஸோ அந்த பாயசம் கீர் அதை செய்யும் போது பகவானுக்கு நைவேத்தியம் வைக்கும் போது ரொம்ப ரொம்ப சூடா வைக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு வைக்கக்கூடாது. அதாவது சாப்பிட்ற பதத்துல இருக்கணும். நீங்க நைவேத்தியம் பண்ணும்போது அப்படியே பாயிலிங் பாயிண்ட்ல போட்டு வைக்கக்கூடாது. ஓகே, இதை நம்ம பார்த்துதான் செய்யணும். ஓகே, ஸோ அப்போ அந்த உணவு வகைகளை வந்து என்ன பண்றாங்க, அவர் எல்லாத்தையுமே வந்து அந்தந்த மானசீகத்துல வந்து இதெல்லாம் இந்த செய்த படையல் எல்லாமே அதுல வைக்கிறார் மனசளவுல. அப்போ அவர் நினைக்கிறார், இந்த பாயசம் ரொம்ப சூடா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றார், சரி நம்ம அதை தொட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அதாவது மானசீக பூஜையிலேயே அவர் என்ன பண்றார், கைகளால் அந்த பாயசத்தை தொடுறாராம். ஓகே, இது எல்லாமே மனதிலிருந்து அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரார்த்தனைகள், சமர்ப்பணம், நிவேதனம். ஆக்சுவலி The nectar of devotion தான் வந்திருக்கு இருக்கும். ஸோ தொட்ட உடனே அவருடைய கை விரல் வந்து சுட்டுட்டான். அப்போ மானசீகமாக பகவானுக்கு ஆக்சுவலி மானசீகமாக தான் நம்ம இங்க பிசிக்கலி எல்லாம் வச்சிருந்தா கூட மானசீகமாக பகவானுக்கு படையல் படம். கண்டிப்பா அது எல்லாத்தையுமே மனசளவுல ஏத்துண்டு பகவான் இதெல்லாம் உங்களுக்கு திருவடிகளை சமர்ப்பிக்கிறேன், இதை ஸ்வீகரிக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனை வந்து பகவான்கிட்ட அந்த ஆஃபரிங் மந்த்ரா சொல்லும் பொழுது நமக்கு அந்த பாவம் வரணும். அப்ப பகவான் அதை ஏத்துப்பார். எந்த பாவத்தோட நம்ம செய்யணுமோ அதை பகவான் ஏத்துக்கிறார். அவன் அந்த மாதிரி செய்யும்போது ஐயோ ரொம்ப சூடா இருக்கேன்னு நினைச்சிட்டு அந்த சூட்டில் வந்து அவன் கை வந்து வெந்து போச்சான். அதாவது அவன் பகவானுக்கு நிவேதனங்களை தன் மனதில் அர்ப்பணித்த போதிலும் கூட பகவான் அதை ஏற்றுக்கொண்டார். மானசீக பூஜை. இதை தொடர்ந்து வைகுண்ட லோகத்திற்கு பகவான் அங்கிருந்து ஒரு புஷ்ப விமானத்தை பூமிக்கு அனுப்பி அதில் அந்தணனை செய்து அவனுக்கு வீடு பேர் அளித்தார். எஸ், நீங்க மோஸ்ட்லி நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல படிச்சிருக்கலாம். நான் நெக்டர் ஆஃப் டிவோஷன் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, 3 வருஷமே ஆயிடுது. ஸோ அதனால நீங்க கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த ஸ்டோரி வந்து ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்லயுமே வந்து கேட்டிருக்கேன். மேலும் அதனால் சாத்திரங்களில் குறிப்பிட்டுள்ளபடியோ அல்லது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படியோ ஒவ்வொரு நேர்மையான பக்தனும் பகவானின் வடிவமான அர்ச்சா விக்கிரகத்தை ஏற்றுக்கொண்டு அதனை வீட்டில் அல்லது கோவிலில் வைத்து வழிபடுதல் வேண்டும். அர்ச்ச விக்கிரகம் வந்து வீட்டுல வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸ்ல நம்ம வைக்க கூடாது, கைக்கு அடக்கமா இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு சைஸ் இருந்தா, ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் இல்லையா, சோ அது எல்லாமே வந்து மாதாஜி அது வீட்டுலயே அபிஷேகம் எல்லாம் பண்ணுவோமா, லேடிஸ் எல்லாம் பண்ணி அது ட்ரெஸ் எல்லாம் மாத்தி செய்யலாம் இல்ல மாதாஜி? 100% நான் சாலிகிராம பூஜை பண்றேன் மாதாஜி. ஸோ நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ நம்ம செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை, மனசுல பக்தி இருக்கணும், அவ்வளவுதான். கோயில்ல தான் நியமங்கள் இல்லையா, அது என்ன, அது இட் ஹாஸ் எ ஸ்டாண்டர்ட்ஸ். வீட்டுல வந்து நமக்கு கிரகஸ்தனுடைய கஷ்டம் வந்து பகவானுக்கு தெரியும். ஓகே, ஆனா அதே வந்து கோயில் வழிபாட்டுல அப்படிலாம் பண்ண முடியாது. வீட்டுல இருக்க அதனாலதான் மூர்த்தங்கள் வந்து நம்ம அந்த அதனுடைய சைஸுக்கு ஏற்றவாறு நம்முடைய உணவு படைத்தல் எல்லாமே வேறுபடும். நம்மளால ஒரு குறிப்பிட்ட சைஸுக்கு மேல எல்லாம் வாங்கக்கூடாது, கைக்குள்ள அடக்கமாகக்கூடிய சைஸ் இருந்தா போதும். அந்த மாதிரி விக்கிரகங்கள் வந்து நம்ம ஒரு வேளை எங்கேயாவது வெளியூருக்கு போயிட்டா கூட நமக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம போனா கூட தட் இஸ் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொல்லுவாங்க. ஓகே, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுட்டு ஒரு பகவான் நைவேத்தியம் பண்ணிட்டு. மாதாஜி ஒரே ஒரு டவுட், ஒரு வாரம் ஊருக்கு போனாக்க சாலிகிராம் பூஜை பண்ண முடியாது, என்ன பண்ணுங்க? சில பேர் ஹேண்ட் கேரி பண்றாங்க மாதாஜி. ஓகே, கையில எடுத்துன்னு எங்க போய் எல்லாம் வச்சு எடுத்துட்டு போறாங்க மாதாஜி. வெரி குட் வெரி குட். எடுத்துட்டு போறாங்க. நான் அத எங்க வீட்டுல யாராவது இருக்காங்க, அதனால இது வரைக்கும் அந்த ப்ராப்ளம் இருந்தது இல்ல. வந்து சுபஸ்ரீ முடியறது ஒரு விசேஷம் நடந்து போச்சு. நான் இது பண்ணல, நாளையில இருந்து தான் ஆரம்பிக்கணும் சாலிகிராம. எதுவும் இது வந்து பகவானுக்கு நல்லாவே தெரியும், நம்ம பர்பஸா எதுவும் பண்ணலன்றதும் நல்லாவே தெரியும். ஓகே, நம்ம பகவான் காத்துட்டு இருக்கிறது கிடையாது.
அந்த நைவேத்தியம் நமக்கு பிரசாதமா மாத்தி கொடுக்கறதுக்காக தான் அவர் காத்துட்டு இருக்கார். அவ்வளவுதான். அவருக்கு எதுவுமே தேவையே கிடையாது நம்ம கிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே அவருடையதாக இருக்கும் பட்சத்தில் இப்ப எந்த எல்லாமே இருக்குன்னா நான் அடுத்தவங்க கிட்ட ஏதாவது எதிர்பார்ப்பேனா? கண்டிப்பா எதிர்பார்க்க மாட்டேன். அது போல அனைத்தும் அவருடையது. அவர் நம்ம கிட்ட ஈடுபாடுதான், வேற ஒண்ணு எதுவுமே நமக்கு பக்தி தொண்டு பாவம் இதெல்லாம் மாற்றத்திற்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் அவர் அருள் பாலிக்கணுன்றதுக்காக தான் நம்ம சொல்றாங்களே வழிய அதை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணலைன்னா இதாயிடும் அதாயிடும்னா ராங். கோயில்ல தான் நியமங்களை ரொம்ப நிஷ்டையா பண்ணி ஆகணும். வீட்டுல நாம எவ்வளவு உசிதமா முடியுமோ அவ்வளவு நம்ம செய்யலாம். அவ்வளவுதான். ஏன்னா நம்ம கெப்பாசிட்டி அதுக்கேத்த மாதிரி செயல்படும் தன்மை. ஆனா செய்யறத தவறு இல்லாம செய்யணும். அவ்வளவுதான். ஒரு மாசம் கழிச்சுதான் பூஜை எல்லாம் பண்ணுவோம். அதுதான் கேட்கிறேன். நோ ப்ராப்ளம். இங்கே இருக்கட்டும். இப்ப வந்துதான் பண்ணணும். நாளைக்கு ஒரு நாளைக்கு பண்ணிட்டு ஏகாதசி விரதமும் இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க. தெரியல. அதெல்லாம் இருக்கலாம் மாதாஜி. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பகவானுக்கு பக்தி பண்றதுக்கு என்ன இல்லையா இருந்தாலும் இப்போ நீங்க யாராவது ஃபியூனரல் இருக்கும்பொழுது நாம ஜபம் தான் சொல்றாங்க நம்மள. ஸ்டாப்பிங் அவர் ரிசைட்டேஷன் ஆஃப் மகாமந்திரா கிடையாது. இதோட நான் 2 வாட்டி அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது NND பிரபுஜி எனக்கு கால் டூ மோர் ஜபான்னு சொன்னார். சாண்ட் மோர் அப்படின்னாரு. லெட் தெம் ரீச் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட். ஃபியூனரல் போயிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது என்னுடைய மதர் இன்லாவுடைய டெத் அப்போ காலம்போது அப்ப சொன்னார் டூ மோர் சாண்டிங் அப்படின்னாரு. வீட்லயே இது பண்ணுவாங்க மாதாஜி. ஜபம் பண்ணுவாங்க, கீர்த்தன் பண்ணுவாங்க. அது பாடி இருக்கிற போதே ஜபம் பண்றாங்க. 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் கீர்த்தன் பண்ணிட்டு தான் போறாங்க. டிவோட்டி வீட்டுக்கு செஞ்சுறாங்க. எனக்கு இன்னும் அந்த ப்ராசஸ் எல்லாம் தெரியாது டிவோட்டி வீட்ல எப்படின்ட்டு. இல்ல எங்க கோயில்ல செஞ்சாங்க. நாங்களும் போனோம். அதனால அந்த இதுல நான் சொல்றேன். பாடி இருந்தா கூட நாங்க அதை கீர்த்தன் பண்ணிட்டு தான் நாங்கள அனுப்புவோம். நான் பண்ணினேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பண்ணினேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. இன்னைக்கு ஐ திங்க் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் டுக் லாங் டைம். அதனால ஒரு ஸ்லோகம் கவர் பண்ண முடியல. நாளைக்கு பார்ப்போம். நிறைய கருத்துக்கள் இன்னைக்கு நாம் நிறைய புரிஞ்சுக்க வேண்டியதே இருந்தது இல்லையா? ஹையர் குவாலிட்டி இல்லையா? சிம்பிள் திங்கிங் அண்ட் சிம்பிள் லைஃப் அண்ட் ஹை திங்கிங்கை தான் நம்ம பார்த்தோம் இன்னைக்கு. உயர்வான எண்ண ஓட்டங்களை